learning through ICT enabled techniques are widely taking place across the country. It shows nothing can stop our learning and teaching. At the same time, we could see people, especially the students' community, under stress, tension, and above all, a kind of anxiety. Keeping this in view, this webinar has been arranged. This webinar would answer all of us for the questions like why stress, how to manage, overcome, and handle the stress. First of all, let us jointly welcome the Lord Almighty God to bless us and be with us during this two-day webinar. I'm glad to welcome our principal, Reverend Sister Dr. S. Jesurani, for this webinar. Sister, your supportive words and guidance always motivate us to accomplish the task successfully. On behalf of the organizing committee and on my own behalf, I welcome you, dear sister. I'm extremely happy to welcome our secretary, Reverend Sister Dr. B.J. Queensley Jayanti, for this webinar. Sister, you have devoted your time to grace this webinar through your felicitation. On behalf of the organizing committee and on my own behalf, I extend a warm welcome to you, sister. It gives me a pleasure to welcome and introduce the resource person of this two-day webinar, Reverend Father Jabba Ananda Rex, SDB, counselor and psychotherapist, Don Bosco CAS Counseling Center, Dindigul. Father has obtained 3 undergraduate degree and 2 postgraduate degree. They are Bachelor of Philosophy, Bachelor of Theology, and BA English Literature. He did his MSc Counseling and Psychotherapy at Anugraha Institute of Social Science, Dindigul, MA English Literature and MS University, Trinalveli. He has served as administrator and assistant parish priest at Lourdes Shrine Kepudur, Madurai, for 2 years, and served as administrator at Don Bosco School of Excellence, Coimbatore, for 2 years. He has also served as resource person for students, teachers, and parents for more than 8 programs in various educational institutions. His paper entitled The Relationship Between Depression and Resilience Among the Farmers Affected by Gaja Cyclone in Kiranur was awarded the Best Paper Award in the international conference held at Anugraha Institute of Social Science, Dindigul. Family counseling and youth counseling are the special focus of Father Jabba Anand. We are fortunate to have Father as resource person for this webinar. On behalf of our principal, secretary, organizing committee members, and on my own behalf, I accord a warm welcome to you, Father. I also welcome Reverend Sister Dr. R. Santa Mary Joshita, Head, Department of Computer Science, and the coordinator of Minority Cell for this webinar. I am happy to welcome the members of Counseling Center and Minority Cell of JAC for this two-day webinar. With immense pleasure, I welcome all the participants of our college and various colleges and universities across India and from Philippines for this webinar. Once again, I welcome one and all. Thank you. Thank you, ma'am. May I request Reverend Sister Dr. S. Jesurani, Principal, to facilitate this webinar. Am I audible? Yes, Sister. Respected resource person of the webinar, Reverend Father Jabba Ananda Rex, counselor and psychotherapist, Don Bosco CAS Counseling Center, Dindigul. Dr. S. Velangani, convener of this webinar. Sister Johnny Dadis, organizing secretary of this webinar. Dr. Santa Mary Josicha. Other faculty members of the counseling cell and minority cell of our college. Dear participants of this webinar, a very pleasant afternoon to every one of you. We cannot control what goes on outside.
but we can only control what goes on inside. The World Health Organization declared the coronavirus outbreak as a public health emergency of international concern on 30 January and a pandemic on 11th March. Our government of India announced lockdown from 24th March. The pandemic has caused global social and economic disturbance, and it has led to interruption of sports, religious, political, and cultural events. Schools, universities, and colleges have been closed worldwide. Coronavirus lockdown is not just affecting the health, but the state of the pandemic is making people restless and stressed. We also have stress due to our family situation, etc. Let us give wings to our stress and let it fly away. Dear participants, let us listen to the lecture of the resource person and interact with him to clarify your doubts. He is a counselor and a psychotherapist. He is the right person to talk about stress with living examples and the way to handle the stress that we are at present experiencing due to the COVID-19 pandemic. At this juncture, I congratulate the conveners for selecting such a useful and a current topic for the webinar as Let Us Lock Down the Stress, and for the meticulous efforts in planning and conducting this webinar in a successful manner. Thank you. May God bless you. Stay home and stay safe. Enjoy the day. Enjoy. Thank you, sister. May I invite Reverend Sister B.J. Queensley Jayanti, Secretary and Mother Superior, to offer felicitation. Sister Jani, can't hear me. Hello. Sister Jani, can you hear me? Yes, sister. Okay. Good afternoon to all. Yes, students. Welcome you all on behalf of our college. Sister. Hello. Echo sound, sister. Okay, sister, you can continue, sister. Please wait for a minute. Now is it okay? Sister? Now is it okay? Echo sound is, I can hear the echo sound, I don't know why. Now is it okay? Dear students,
everybody, am I audible? Hello. Am I audible now? Okay. Dear students, our college has arranged this program to help you to come out of the stress. With much pleasure, I welcome our young and energetic resource person, Reverend Father Jebba Ordinder Rex, SDB, counselor and psychotherapist. Dear Father, hearty welcome to you. And I thank and congratulate Dr. Mrs. Velangani, convener of this webinar, and this sister Johnny Dadis, organizing secretary of this webinar, for taking effort to help our students to come out of their stress. And I also welcome all the organizing members and all the faculty members who have joined their hands and put their hearts and souls for the success of this webinar. World Economic Forum has termed COVID-19 pandemic a black swan event that has suddenly and dramatically changed our life. From the comfort zone of their fixed routine, fun classes, entertaining peer groups, caring teachers, the life of a younger generation has drastically changed to being cooped up in their homes under lockdown. Social distancing has almost created a hostage-like situation. The overflow of unfiltered information of the mysterious, invisible, deadly coronavirus blaring on TV sets all day long reinforces the apocalypse now kind of feeling. How is this change affecting our younger generation and how they are dealing with it? It is very important. Dr. Elke van Koo, Professor of Health Psychology, University of Brussels, describes the lockdown style as the largest psychological experiment ever that will result in a secondary pandemic of stress and anxiety in the later half of 2020. This doomsday prophecy will in all possibility come true if we do not carefully notice the behavioral changes in ourselves or people around us and take timely steps to deal with it. Stress and anxiety are the natural outcomes of the COVID-19 pandemic that has spread to all the nations of the world and has affected more than 2.6 million people. Dr. Rajat Mitra, clinical psychologist and a Harvard alumni, says, stress begins to manifest itself when we do not deal with it. According to Mitra, clear indications of stress and anxiety are when people appear worried, withdrawn, detached, and stop communicating. This affects the young and elderly more as they are aware of their physical vulnerability, therefore are more anxious about their safety. Dr. Tali Rajiv, Associate Director of the Center for Childhood Resilience at Ann and Robert, Chicago, explains that young teenagers suffering from stress and anxiety may experience loss of appetite, headaches, stomach aches, and may appear depressed and withdrawn. According to them, cognitive changes are also common and may result in forgetfulness and distraction. Another paradigm shift in our day-to-day existence has been that socialization has been swapped with digitization. The virtual world has replaced most of our real-life connections, whether it is school, college, work, recreation, shopping, fitness, etc. All are happening online. How much online time is good for us is the question. Every parent and teacher need to consider carefully and also monitor the quality of their online sojourns, which may sometimes be risky, bordering on unsafe. The parents and teachers have to strike a balance between online and offline activities of their children. The rule of thumb should be what can be done offline should be avoided online. Recreational activities like singing, dancing, playing an instrument, painting, or doing graph work should be totally undertaken offline.
A family workout, music medley, deep cleaning or cooking session would halve the effort and double the fun quotient. Empathy is the most important attribute of a teacher. It helps them understand the learner's concern, perspective and state of mind while interacting with them. An effort must always be made to keep the learning environment positive, encouraging and supportive. In such stressful times, interactions of counselors with students and their parents would help mitigate stress and anxiety of learners to a great extent. With the world frantically works to invent a cure for COVID-19, parents and teachers should work together to keep the future generation unscathed and safe from its risk to their mind and body. It is irrespective of the impact COVID-19 on our life, we should always remember that it brought the families, communities, nations, and the entire world together to fight against it and save humanity from the biggest threat it has ever experienced. In our fight with coronavirus, the human spirit must emerge more positive, more giving, and much stronger. I hope our resource person will help you to shed your stress. Wish you all the best. May God bless you. May God be with you and give you a joyful and peaceful life. Thank you. Thank you, sister. Thank you for elaborating the significance of this webinar through many examples and quotes. Thank you so much, sister. Now let's move on to the session. Before that, few announcements to the participants. Attendance will be given in the chat box. Attendance link will be given in the chat box. And it is mandatory. You have to register your attendance on time. Your video can be unmuted throughout the session. We will send you a self-appraisal form in the group and you have to fill it up and send back through the WhatsApp group. Thank you. Father? Yes. Father, you can leave the session, Father. Thank you. So a pleasant afternoon to one and all. I take this opportunity to thank Reverend Sister Sesarani, the principal of Jayaraj Annapakkiyam College, and Reverend Sister Queensley Jayanti, the Mother Superior and Secretary of the College, and the convener, Dr. Mrs. Velangani, and Organization Secretary, Reverend Sister Johnny, and all the committee members, especially Counseling Center and also Minority Cell, and all the participants. We are almost nearly around 190. So, good afternoon to one and all. So, let us log down the stress. So, this is my title of this webinar. So, I think most of you are from vernacular is Tamil. I prefer most bilingual, both Tamil and English. கடந்த ஆண்டு நான் ஒரு கலை கல்லூரிக்கு மூன்று நாள் ஒர்க்ஷாப் ப்ரோக்ராம் பாஸ் சென்றிருந்தேன். மோஸ்ட்லி தேர் ப்ரொஃபசர்ஸ் அவர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கொண்டிருந்த டெக்னிக்ஸ் ஆஃப் கவுன்சிலிங், இதை பற்றி எப்படி கவுன்சிலிங் கொடுப்பது என்பதை பற்றி மூன்று நாள் ஒர்க்ஷாப் காக சென்று கொண்டிருந்தேன். அப்ப காலையில ஒரு 9 மணிக்கு கிளாஸ் ஆரம்பிச்சு, ஓகே, ஒரு 9:15 ஒரு மேம் எந்திரிச்சு போறாங்க, போயிட்டு 11:00 திரும்பி வர்றாங்க. ஒரு வித்தியாசமே தெரியல, இங்கேதான் போறாங்கன்னு எனக்கும் அது டெய்லி செகண்ட் டேவும் நடந்துச்சு, தேர்ட் டேவும் நடந்துச்சு, அதே போலதான் நடந்துச்சு. என்ன நடக்குதுன்னு அந்த மேம் நான் கேட்டேன். மேம், யூ ஆர் ஆப்சன்ட் ஃபார் தி ஃபர்ஸ்ட் ஹவர், வேர் டிட் யூ கோ என்று கேட்ட பொழுது அவர் சொன்னாங்க, சிரிச்சுட்டே போயிட்டாங்க. எனக்கு பயங்கர கோபம் வந்துச்சு, ஏன் நான் கேட்கிறேன் இவ்வாறு போறாங்களே என்ற ஒரு உணர்வை எனக்கு வந்தது. பக்கத்துல இவங்க சொன்னாங்க, அவங்க தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கு ஃபாதர், அதனாலதான் சொல்லி இதுக்கு நீங்க தான் காரணம் என்று என்னை பிளேம் பண்ணார்கள். கடந்த வாரம் ஜூம் ஆப் வழியாக ஒரு கல்லூரிக்கு ஆங்கர் மேனேஜ்மெண்ட் பத்தி நான் வகுப்பெடுத்தேன். எல்லாமே 2 to 4 இதே டைமிங் தான் மெயின்டைன் பண்றாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. என்னடா எங்கடா போனாங்கன்னு சொல்லி பார்த்தா 3 மணிக்கு டீ பிரேக் போயிருக்காங்க. நீங்க எதுவும் என்னை விட்டு போக மாட்டீங்க என்ற ஒரு நம்பிக்கையில் நான் இருக்கின்றேன். ஸோ கைண்ட்லி எனேபிள் த சாட் பாக்ஸ்.
I want the participants to give their feedback, either through reaction or through chat box. So about me, என்னை பற்றி பல பேர் சொன்னார்கள். So என்னை பற்றி நான் சொல்ல விரும்புவது, my full name is Jeva Anand Rex. Okay. So my area of interest is positive psychology. வாழ்க்கையை நேர்முக பார்வையோடு பார்க்க வேண்டும் என்ற ஒரு உணர்வு ஆசை எனக்குள் இருக்கின்றது. அதுக்கப்புறம் I'm interested in family counseling, especially my thesis also the relationship between the marital conflict and marital commitment. So குடும்பத்தில் திருமணத்தில் ஏற்படுகின்ற சண்டைகளும் அதில் இருக்கின்ற கமிட்மெண்ட், அதை வைத்துதான் என்னுடைய ஃபைனல் தீசிஸ் இருக்கின்றது. ஸோ என்னுடைய லைஃப் பிரின்சிபல் என்று பார்க்கும் பொழுது, பி ஹாப்பி அண்ட் மேக் அதர்ஸ் ஹாப்பி. ஆகவே தான் ரொம்ப ஃபார்மல் தியரியாலாம் நீங்க நினைக்காதீங்க. ஐ வாண்ட் டு பி ப்ராக்டிக்கல் வித் அ லாட் ஆஃப் எக்ஸாம்பிள்ஸ் டு லாக் டவுன் அவர் ஓன் ஸ்ட்ரெஸ். ஒரு வரியில் என்னுடைய வாழ்க்கை சித்தாந்தத்தை பிலாசபி உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றால், the way to happiness is to be happy on the way. The way to happiness is to be happy on the way. நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் நாம் செல்கின்ற வழியிலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். So my expectations from the participants, okay, at the end we will pass on the self assessment questionnaire. So kindly fill it. And at present நீங்க இந்த வகுப்பில் இருக்கும் பொழுது, இந்த வெபினாரில் இருக்கும் பொழுது, have a pen and paper. கண்டிப்பா உங்களை தூங்க விட மாட்டேன். உங்களுக்கு தூக்கத்துல நடக்கிறதா இருந்தாலும் can easily monitor here. I have a control whether we are observing or not. So basically I am a counselor, not a magician. நான் வந்து ஆற்றுதல் படுத்துகின்ற நபர், எனக்கு மேஜிக்லாம் ஒண்ணும் தெரியாது. பல நேரங்கள்ல மேஜிக் கவுன்சிலிங் வருகின்ற நபர்கள் பல நேரங்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த கவுன்சிலிங் செஷன் இந்த 1 hour உட்கார்ந்தனா எனக்கு கம்ப்ளீட்டா கியூர் ஆயிரும். இல்லைங்க, நான் அந்த அளவுக்கு எல்லாம் எனக்கு சக்தி இல்லை. யாருக்கும் எந்த ஒரு கவுன்சிலருக்கும் அந்த ஒரு சக்தி இருக்காது. ஏனென்றால் ஒவ்வொரு நபர்களும் அவர்களுடைய சித்தாந்தத்தில் ஏற்றாற்போல் அவர்கள் வாழ வேண்டும். சோ வி ஆர் இன்டு ஒன்லி கைட். இப்ப நம்மளுடைய பயணம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், இங்கு இன்று நாளும் நாளைக்கும் இரண்டையும் சேர்த்து பார்க்கும் பொழுது நம் இரண்டு பேருமே இணை பயணிகளாக பயணிக்க வேண்டும். We are just fellow travelers. So, நான் என்னுடைய அனுபவ பகிர்வு எப்பொழுதுமே will be on basically 3 things. ஒன்று, நான் படித்தவை. இரண்டு, நான் பார்த்தவை. மூன்றாவது, என்னை பாதித்தவை. இந்த 3 angle நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கைக்கு மிக மிக அவசியம். வெறும் படித்தது மட்டும் நம்ம சொன்னாலும் தியரிட்டிக்கல் பேக்ரவுண்ட் will not help our life. பார்த்தவை மட்டும் சொன்னா என்னுடைய perception மட்டுமே உங்களுடைய வாழ்க்கைக்கு உதவாது. என்னை பாதித்தவன் என்னுடைய இமோஷன் மட்டுமே, அனுபவ பகிர்வு வந்து இது மட்டுமே இருந்தாலும் முழுமையாக இருக்காது. ஆகவே நான் படித்தவை, பார்த்தவை, என்னை பாதித்தவைகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். ஸோ இதுல வந்து எப்போதுமே கவுன்சிலிங் செஷன்ல எப்போதும் என்ன சொல்லுவாங்கன்னா, இட்ஸ் ஆல்வேஸ் பேசிக்கலி ஆன் 2 principles. கிளைண்ட் ஒரு 50% கொடுக்கணும், அதுக்கப்புறம் கவுன்சிலர் 50%. என்ன ஃபாதர் இந்த செஷன் அட்டன் பண்ண ஃபாதர் எனக்கு ரிலீவே ஆகல ஃபாதர்னா, depends upon both of us. நம்ம இரண்டு பேரும் இணை பயணிகளாக பயணித்தால்தான் இந்த ஒரு அனுபவம் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆக முடியும். எப்பொழுதுமே வந்து பார்க்கும்பொழுது ஸ்ட்ரெஸ் வந்து பார்க்கும்பொழுது, the stress is the biggest killer. எந்த ஒரு செயல் எடுத்தாலும் சரி ஸ்ட்ரெஸ் நம்மளுக்கு அதிகமாக வரும். சற்று முன்பு ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட் வந்தது, உடனே எல்லாருக்குமே காதல் வைக்கணும், ஐயோ எப்படியாச்சு. குறிப்பா அந்த ஆர்கனைசிங் கமிட்டியில் இருக்கவங்களுக்கு ஏன் இப்படி சவுண்ட் வருது, ஏன் இப்படி வருது என்று ஒரு பதட்டமானது இருக்கும். இப்ப தேர்வு நாளைக்கு இருக்கின்றது என்றால் கண்டிப்பா ஒரு பதட்டம் இருக்கத்தான் செய்யும். ஸோ ஸ்ட்ரெஸ் வந்து எல்லா விதமான நம்முடைய வாழ்க்கையில வந்து ஒரு பிக்கஸ்ட் கில்லர். நம்முடைய வாழ்க்கையை ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வைக்கவில்லை. எல்லாத்துக்குமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. எப்பொழுதுமே ஸ்ட்ரெஸ் வந்து எப்படி ஒரு கம்பேர் பண்ண வேண்டும் என்றால், ஒரு புத்தகம் இருக்கு, அதற்கு மேல இன்னொரு புத்தகம் இருக்கு. ஓகே, அந்த முழு புத்தகத்துடைய வெயிட் வந்து கீழே இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா மேல மேல போக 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 தடியில இருக்க புத்தகம் வந்து தாங்க முடிஞ்சா தாங்கும், சில நேரங்களில் அதை நசுங்கி விடும், உடைந்து விடும். அது போலதான் நம்முடைய மனங்களும் அப்படித்தான் இருக்கின்றது. ஒரு கஷ்டத்தை தாங்கினா பரவாயில்ல, எவ்வளவோ பல கஷ்டங்களை தாங்கி கொண்டு குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், நம்முடைய ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனையா இருக்கலாம், நம்முடைய இமோஷன்ல பிரச்சனையா இருக்கலாம். இவ்வாறு பல சூழல்களில் இருந்து பார்க்கும் பொழுது ஸ்ட்ரெஸ் ஆனது இஸ் அ பிக்கஸ்ட் கில்லர். நம்முடைய வாழ்க்கையை கொள்ளுகின்ற ஒரு கருவியாக இருக்கிறது. இட் ஆல்சோ சைலண்ட்லி கில்ஸ் அ பர்சன்.
எப்பொழுதுமே இப்படிதான் வரும்னு சொல்றாரு. கஷ்டம் பல நேரங்கள், இந்த நேரம் காலையில நம்ம சந்தோஷமா இருந்திருக்கலாம், திடீர்னு ஏதோ ஒரு நிகழ்வு, ஏதோ ஒரு வார்த்தையானது நம்முடைய மனத்தை நம்முடைய எண்ணத்தை திசை திருப்புகின்றதாக மாறிவிடுகின்றது. அண்மையில் வந்து நேஷனல் சர்வே ஒன்று எடுத்தார்கள் அமெரிக்காவில், நேஷனல் இன்சூரன்ஸ் கம்பெனி 1992. அதுல வந்து பார்க்கின்றார்கள் அமெரிக்கன் ஒர்க்கர்ஸ்ல வந்து பார்க்கும் பொழுது 10 பேர்ல 7 பேர் ரியலி அண்டர்கோ தி ஸ்ட்ரெஸ் ப்ராப்ளம். இதனால் அவர்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் அண்ட் லோவர் ப்ரொடக்டிவிட்டி, அவர்கள் செய்கின்ற பொருள்களிலும் லோவர் ப்ரொடக்டிவிட்டி ஆகின்றது. ஸோ இந்த சர்வே என்ன சொல்லுதுன்னா 10ல் 7 நபர்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ல அதிகமாக பாதிக்கப்படுகின்றார்கள். நாம் வாழ்கின்ற இந்த சூழல் எப்பொழுதுமே வந்து நம்ம சூழல வந்து என்ன நினைப்பாங்கன்னா 3 வகையாக பிரிப்பார்கள். நம்ம வாழ்ற உலகத்தை வந்து 2 வகையாக பிரிப்பாங்க, கிமு கிபி, கிறிஸ்து பிறப்பதற்கு முன் கிறிஸ்து பிறப்பதற்கு பின் என்று பார்ப்பார்கள். ஆனா நம்ம வாழ்ற இந்த கொரோனா பீரியட்ல வந்து பார்த்தோம் என்றால் ப்ரீ கொரோனா, கொரோனா பீரியட், போஸ்ட் கொரோனா, இந்த 3 வகையில ஜஸ்ட் ஐ வுட் லைக் டு இன்ட்ரடியூஸ் யூ டு த டாபிக். கொரோனா வந்து பார்க்கும் பொழுது முதல் கொரோனா, அதாவது ப்ரீ கொரோனா, கொரோனா வருவதற்கு முன் நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தது. யார்கிட்டயும் ரொம்ப சந்தோஷமா பேசுவோம், பழகுவோம், எந்த பொருளையும் வாங்கி ரோட்ல இருந்தாலும் சரி அதை வாங்கி சாப்பிடுவோம். நம்முடைய வாழ்க்கையானது பல கஷ்டங்கள் இருந்தாலும், பொருளாதார கஷ்டமாகவும் பல விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையாக அது இருந்தது. இனி இப்பொழுது நாம் இருக்கின்ற கொரோனா பீரியட், ஊரடங்கு 1, 2, 3, 4, 5 என்று வரிசையாக வந்து கொண்டிருக்கின்றது. எங்க பார்த்தாலும் நம்ம வந்து மாஸ்கோட போக வேண்டியது இருக்கு. இப்ப அண்மையில் ஒரு வீடியோ நான் பார்த்தேன், என்ன வீடியோனா ஃபேஸ் மாஸ்க் என்று, அதாவது அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமா, இங்க மூஞ்சி வச்சு மறைக்கிறதுனால ஒழுங்கா முகம் தெரிய மாட்டேங்குது என்று இதைய போட்டோ எடுத்து அதை ஸ்கிரீன் பிரிண்ட் பண்ணி முகத்தோடு வைத்து மாஸ்க் செய்துகின்றார்கள். இது ஒரு வியாபார நோக்கத்தோடு மாறுகின்றது. இந்த பீரியட்ல வந்து பார்க்கும் பொழுது நம்ம எல்லாமே பேசிட்டோமா, சுதந்திர நாட்டுல வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று நம்ம ஆசைப்பட்டோம். ஆனா இப்ப வந்து பார்க்க நம்முடைய வாழ்க்கையில வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு சுதந்திரமானது 4 செவத்துக்குள்ள நீ என்ன வேணாலும் பண்ணலாம், வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, ஸ்டே சேஃப் சேஃப் என்று நம்மளுடைய சுதந்திரத்தை அவர்கள் 4 சுபத்திற்குள் அழைத்து விட்டார்கள். குறிப்பா அந்த 10th ஸ்டாண்டர்ட் பசங்கள்லாம் ரொம்ப பாவம், இப்ப எக்ஸாம் வருமா அப்ப வருமா, ரொம்ப டென்ஷனாக இருக்கு. அடுத்த கல்வி ஆண்டு எப்படி இருக்க போகின்றது, அது குறிப்பாக இறுதி ஆண்டில் இருக்கின்ற பலர் இந்த கோர்ஸ் அட்டன் பண்றீங்க, கண்டிப்பா ஒரு பதட்டமானது இருக்கும், அடுத்து எக்ஸாம் இருக்குமா, அந்த எக்ஸாமுக்கு நான் ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ண முடியுமா, அந்த பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் நான் வெளியில போய் வேலைக்கு போறது, எனக்கு ஜாப் அவைலபிலிட்டி இருக்குமா, அவைலபிலிட்டி இருந்தாலும் எனக்கு ஏற்ற ஒரு பொருள் இது சம்பளம் கிடைக்குமா என்று பல நேரங்களில் பலவிதமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங் நம்ம மனதிற்குள் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இருக்குதா இல்லையா, ஒரு ஃபீட்பேக்குமே இல்லையே, எல்லாமே அமைதியா இருக்கீங்க. ஓகே, தேர் ஆர் வெரி மெனி மெசேஜஸ், குட். அடுத்ததாக 3வதாக நான் சொல்ல விரும்புவது போஸ்ட் கொரோனா. இந்த கொரோனா நோய் எல்லாம் போன பிறகு இப்ப எல்லாமே ஆட்டோமேட்டிக்கலி வி ஸ்டார்ட் லிவிங் எ நார்மல் லைஃப், பட் வித் லாட் ஆஃப் ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங். இனிமே போஸ்ட் கொரோனா பீரியட்ல நம்ம எவ்வாறு இருக்க போகின்றோம், கண்டிப்பா பயம் இருக்கும். இப்போ ஒரு கடைக்கு போனா அது வரைக்கும் நல்லதா இருக்கு, என்னை பார்த்தோன்னே ஆட்டோமேட்டிக்கா மாஸ்க் போட ஆரம்பித்தாரு, அதாவது ஒரு சந்தேகம், இவன் மூலியமா எனக்கு சந்தேகம் இது கொரோனா வந்துருமா இல்ல அவருக்கு கொரோனா அஃபெக்டடா என்று யாரிடம் பேசுவதற்கு பழகுவதற்கு கை கொடுப்பதற்கு கூட பயமாக இருக்கின்றது. ஸோ பயம், டிப்ரெஷன், அன்சைட்டி, அடுத்து இனிமே என்ன நடக்க போகணும், சேட்னஸ், ஒரி, ஆங்கர், ஸ்ட்ரெஸ், அதுக்கப்புறம் பொருளாதார ரீதியாக நம்ம எல்லாமே வந்து கஷ்டப்படுகின்றோம், அதுக்கப்புறம் அன்எம்ப்ளாய்மெண்ட், லேக் ஆஃப் ரிலேஷன்ஷிப், நம்ம எப்படி பழக முடியுமா என்று இனிவரும் காலங்களில் நாம் இந்த பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க இருக்கின்றோம். இது வந்து ஜஸ்ட் ஓவரால் வியூ, உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புவது என்னவென்றால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வி கவுன்சில் இஸ் ஆல்வேஸ் பேஸ் அவர் செல்ஃப் இன் செல்ஃப் அவேர்னஸ், நாம் எப்படிப்பட்ட ஒரு சுய மதிப்போடு இருக்கின்றோம், அந்த சுய மதிப்பீடு நாம் அறிய வேண்டும் என்றால் வி ஷுட் ஹாவ் எ பேசிக் இன்ஃபர்மேஷன், நம்மை பற்றி நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோமா, அப்புறம் வாட் இஸ் ஸ்ட்ரெஸ், டு வி நீட் ஸ்ட்ரெஸ், வாட் ஆர் த காசஸ், ஸ்ட்ரெஸ் வருவதற்கு என்னென்ன காசு இருக்கின்றது, வாட் ஆர் த சிம்டம்ஸ் அண்ட் வாட் ஆர் த இஃபெக்ட்ஸ், வாட் ஆர் த ரெமெடிஸ். ஸோ மோஸ்ட்லி அந்த ரெமெடிஸ் ஆஸ்பெக்ட் வந்து ஐ வில் கிவ் ஆன் த செகண்ட் ஒன். யூஸ்வலாக பல பேர் வந்து கவுன்சிலிங் வரும்போது என்ன நினைப்பாங்க தெரியுமா, அதை கவுன்சிலிங் வந்திருக்கோம் ஒன்றுமே சரியாகலையா என்று சொல்வார்கள். இது எப்பொழுதுமே
மந்திரவாதி இல்ல ஜி பூம் பா என்று நான் எதுவுமே அது மாதிரிலாம் செய்ய முடியாது. எப்பொழுதுமே நான் உங்களோடு பேசி உங்களோடு கலந்து ஆலோசித்து அதன் உங்கள் வாயிலிருந்து உங்களுடைய சிந்தனையிலிருந்து உங்களுக்குரிய மருந்தை கண்டுபிடிப்பதுதான் ஒரு சிறந்த ஒரு கவுன்சிலிங்காக இருக்கும். சோ இன்றைய கால சூழலில் பார்க்கும் பொழுது பலவிதமான கஷ்டங்கள் இருக்கின்றது. அந்த கஷ்டங்கள் இந்த ஒரு இரண்டு மாதங்களாக ஐ ஆல்சோ அட்டன் லாட் ஆஃப் டெலிபோன் கவுன்சிலிங். இப்ப பல பிரச்சனைகள் அவர் ஒவ்வொருவரும் சந்தித்து வருகின்றார்கள். அதுல வந்து பார்க்கும் பொழுது ஒரு சில பேர் இருக்காங்க எதற்கும் அஞ்சாதவர்கள், ரொம்ப சந்தோஷமா நல்லா இருப்பாங்க. எப்படின்னா ஹாப்பி கொரோனா ஹாலிடேஸ் என்று ஒரு ஆள் வந்து யூஸ் பண்ணாங்க. ஏன்ப்பா இப்படி சொன்னாங்கன்னா ஜாலியா இருக்கும், மணி அடிச்சா சோறு கிடைக்குது, அதுக்கப்புறம் காலேஜுக்கு போக தேவையில்லை, வீட்டுல எந்திரிக்கிறோம் ரெஸ்ட் எடுக்கிறோம், ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி இன்னும் ரெஸ்ட் எடுக்கிறோம் என்று ஒரு சில பேர் ஹாப்பி கொரோனா ஹாலிடேஸ் நிறைய பேர் முகத்து சந்தோஷம் இருக்க பார்த்தா ஐ திங்க் யூ ஆல்சோ ஃபீல் த ஸோ யூ பி தேங்கிங் கொரோனா. ஒரு சில பேர் வந்து சொன்னார்கள் ஃபாதர் ரொம்ப கஷ்டமா இருக்கின்றது, எங்க வீட்டுல அப்பா வந்து இந்த ஊரடங்களை 40 நாள் குடிக்காம இருந்தாரு, திடீர்னு ஒயின் ஷாப் திறக்க ஆரம்பிச்சாங்க, அன்றையில இருந்து வீட்டுல சண்டை. இதுக்கு முன்னாடி வேலை பார்த்து அவர் வந்து குடிச்சுக்க இருந்தாரு, அவளுக்கு கஷ்டம் தெரியல, அவரு வேலையும் இல்லை சம்பளமும் இல்லை, ஆனா வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு பொருளா அடகு வச்சு அதை வந்து குடித்து கொண்டிருக்கின்றார்கள். சோ பொருளாதார ரீதியாக குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமா இருக்கின்றது என்று ஒரு கிளைண்ட் சொன்னாரு. இன்னொரு ஆள் சொன்னாரு வீட்டுல எல்லா வேலையும் ஒரு பேச்சுக்கு வீட்டுல இருந்தா வீட்டுல இருக்க எல்லாரையும் கூப்பிடுறது துடைக்கிறது துவைக்கிறதுல இருந்து எல்லா வேலையும் என் தலையில தான் போது கட்டுறாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கின்றது என்று ஒரு கல்லூரி மாணவி சொன்னார். ஒரு 10th ஸ்டாண்டர்ட் பையன் பாரு பகிர்ந்து கொண்டான், ஃபாதர் நாங்க என்ன ஃபாதர் பாவம் பண்ணோம், எங்க அண்ணன்மார் 11th 12th படிக்கிறவங்க எல்லாம் நிம்மதியா இருக்கிறாங்க, எங்க கீழே இருக்கிறவங்க எல்லாம் நிம்மதியா இருக்காங்க, எங்களுக்கு எக்ஸாம் இருந்துட்டுன்னு சொல்றாங்க, எக்ஸாம் படிக்கிறதே எவ்வளவு கஷ்டம், படிக்கலாம்னு பார்த்தா இன்னைக்கு நாளைக்கு நாளானைக்கு தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கின்றது என்று ரொம்ப பயந்த உள்ளத்தோடு அவர் பகிர்ந்து கொண்டார். இன்னொரு மாணவர் சொல்ற இன்னொரு பெண்மணி பாரு சொன்னார், ஃபாதர் ரொம்ப கஷ்டமா இருக்கு ஃபாதர். ஏமா என்னம்மா கஷ்டம் என்று கேட்டால், எப்போதும் காலேஜ் இருக்கிறப்ப இந்த போற வாரப்ப என் பாய் ஃப்ரெண்டை பாக்குறதுக்கு ரொம்ப வாய்ப்பா இருந்துச்சு ஃபாதர், இப்ப அவனை பார்க்க முடியலேங்கிற ஒரு ஏக்கத்துல இருக்கின்றேன் என்று ஃபாதர் என்று ஒரு பெண்மணி சொன்னார். இன்னொரு பெண்மணி இவ்வாறு சொன்னார், இவரு திருமணமான பெண்மணி, எனக்கும் என்னுடைய கணவருக்கும் இடையே இப்ப பிரச்சனை வருது ஃபாதர், ஏன்னா அவற்றை நான் வாய் திறந்து எதுவுமே பேச முடியல, ஏன்னா வீட்டுல எப்பொழுதுமே ஊரடங்குல உள்ளே இருக்கிறோம், எப்ப பார்த்தாலும் வீட்டுல பிரச்சனைகள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது என்று அவர் சொல்லுவார். இன்னொரு என்னோட கம்பேனியன் என்னோடு படித்த ஒரு ஃபாதர் ரோமையில் இருக்கின்றார், ஹி வாஸ் டெஸ்டட் பாசிட்டிவ், அந்த கொரோனா வந்து பாசிட்டிவ் வந்தது, ஹி வாஸ் அஃபெக்டட், அதை செக் பண்ணி பார்க்கும் அந்த ஒரு பாடி ரியாக்ஷன் எதுவுமே வந்து ஒரு காய்ச்சலோ இருமலோ எதுவுமே இல்லை, பட் மிஷினை வச்சு செக் பண்ணும்போது அது பாசிட்டிவ், அந்த ஆல்மோஸ்ட் தேங்க் காட் ஹி வாஸ் அவுட் ஆஃப் த டேஞ்சர் ஜோன். இவ்வாறு பல நபர்கள் பல பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றார்கள். ஸோ இது எவ்வாறு உருவாகின்றது, வெறும் ரெமடியை மட்டும் நான் உங்களுக்கு ஈஸியாக கொடுத்துடலாம், அதோடைய காரணங்கள் என்ன, ஸ்ட்ரெஸ்னா என்ன, அது எதன் மூலமா வருது, வாட் ஆர் த சிம்டம்ஸ், என்னென்ன நம்முடைய பாடியில என்னென்ன சிம்டம்ஸ் வருகின்றது என்று உங்களோடு நான் இப்பொழுது பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஐ லைக் திஸ் கோட் ஆஃப் எலிசபெத் குப்லர் ரோஸ், ரொம்ப அருமையான வரிகள். பீப்புள் ஆர் லைக் ஸ்டெயின்ட் கிளாஸ் விண்டோஸ், இப்ப நம்ம ஒரு சில பார்ஷ் பில்டிங்ஸ் எல்லாம் பாக்குறப்ப அந்த ஸ்டெயின் கிளாஸ் அந்த ப்ளூ கலர்ல அந்த ஒரு பில்டிங் இது பார்ப்போம், சூரிய ஒளி படும்பொழுது தே ஸ்பார்க்கிள் அண்ட் ஷைன் வென் த சன் இஸ் அவுட், சூரிய ஒளி அதுல படுக்கும்போது பளபளன்னு இருக்கும், உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது, வெளியில இருந்து பாக்குறப்ப ரொம்ப அழகாக தெரியும், ஆனா வென் த டார்க்னஸ் செட்ஸ் இன் த ட்ரூ பியூட்டி இஸ் ரிவீல் ஒன்லி இஃப் தேர் இஸ் லைட் வித்இன், அதாவது உள்ள இருக்கின்ற ஒளி இருந்தால்தான் வெளியில அது அழகாக இருக்கும். வெளியில பாக்குறப்ப ஒரு சில பேர் நபர்களை பாக்குறோம் ரொம்ப சந்தோஷமா சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க, நான் அவர்களுடைய வாழ்க்கையில கேட்டோம் என்றால் பலவிதமான கஷ்டங்களை அவர்கள் அனுபவித்து வருகின்றார்கள். சோ ஐ வாண்ட் டு ஸ்டார்ட் வித் திஸ் எலிசபெத் குப்லர் ரோஸ், பீப்புள் ஆர் லைக் ஸ்டெயின் கிளாஸ் விண்டோஸ், தே ஸ்பார்க்கிள் அண்ட் ஷைன் வென் த சன் இஸ் அவுட், பட் வென் த டார்க்னஸ் செட்ஸ் இன் தே ட்ரூ பியூட்டி இஸ் ரிவீல் ஒன்லி இஃப் தேர் இஸ் எ லைட் ஃப்ரம் விதின், நம்முடைய உள்ளிலிருந்து நாம் உணர வேண்டும். ஒரு சிம்பிளா இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கு எக் பிலாசபி தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன், முட்டை பிலாசபி முட்டை தத்துவம் நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானதாக நான் உணர்கின்றேன். ஒரு முட்டையானது உள்ளிருந்து உடஞ்சு வந்துச்சுன்னா ஒரு உயிரானது இறக்கின்றது, லைஃப் பிகின்ஸ், ஓகே, உள்ளிருந்து அந்த உடைந்து அந்த உயிர் வரும் பொழுது,
ஆனா அதுல இருந்து வெளியில இருந்து உடைக்கும் போது ஆம்லெட் ஆப்பாயில் தான் நமக்கு கிடைக்கும். அதாவது வெளி நபர்கள் என்னுடைய கஷ்டத்தை வந்து You are not wrong. What you do is not right. இவ்வாறு அவர்களால் நம்முடைய கஷ்டங்களை சொல்லும் பொழுது நம்முடைய குறைகளை சொல்லும் பொழுது நம்ம வாழ்க்கையானது சந்தோஷமாக இருக்காது. ஸோ நம்முடைய லைஃப் வந்து ஓகே திஸ் இஸ் மை பாசிட்டிவ் ஸ்ட்ரென்த், திஸ் இஸ் மை நெகட்டிவ், திஸ் இஸ் மை வீக்னஸ் என்று நம்முடைய பலத்தையும் நம்முடைய பலவீனத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஸோ ஐ வில் பிகின் வித் வாட் இஸ் செல்ஃப் அவேர்னஸ், நம்முடைய சுய விழிப்பு எவ்வாறு இருக்கின்றது என்று பார்க்கின்றோம். செல்ஃப் அவேர்னஸ் எப்போதுமே பழைய சித்தாந்தத்தில் சொல்லுவாங்க, யூ ஷுட் நோ ஹூ யூ ஆர், நீ யார் என்று நீ அறிந்து கொள்ள வேண்டும். உன்னை அறிந்தால், உன்னை அறிந்தால் நீ உலகத்தை போராடலாம் என்று சொல்லுவார்கள். இந்த செல்ஃப் அவேர்னஸ் சொல்லும் பொழுது ஒரு எடுத்துக்காட்டு என்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் சொல்ல விரும்புகின்றேன். அந்த யங்கஸ்ட் சன் தான் எங்க வீட்டில் கடைசி சன், எங்க அண்ணன் வந்து எல்டஸ்ட் சன், எங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு கம்பாரிசன். எப்போதுமே வந்து அண்ணன் வந்து சொல்லுவாப்ல, எப்போது கடைசி பையன் அவனுக்கு தான் நீங்க வந்து முன்னுரிமை கொடுக்கின்றீர்கள் என்று அவன் சொல்லுவாப்ல. நான் எப்போது சொன்னேன் வீட்டுல மூத்த அவனுக்கு தான் ஒரு கம்பாரிசன், எப்போதுமே அவனுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறீங்க, அவனோட பழைய துணி தான் நான் போட வேண்டியிருக்கிறது என்று ஆல்வேஸ் ஃபைட், ரெண்டு பேருக்கு இடையில ஒரு கம்பாரிசன். இது மட்டும் பத்தாதுங்க, எங்க வீட்டுக்கு ஆப்போசிட்ல சுதர்சன் ஒரு பையன் இருக்கான், சுதர்சன் ஒரு பையன், அவங்க வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் ஒரு கம்பாரிசன். என்னுடைய கிளாஸ்மேட்டு தான், நாங்க ரெண்டு பேரும் டென்த் படிக்கிறப்ப என்ன நடந்துச்சுன்னா, ஒரு நாள் நைட்டு வந்து அசதியில படிச்சுக்கிறேன், யூஸ்வலா வராத தூக்கம் கூட புத்தகத்தை திறந்தாதான் தூக்கமே வரும், அப்படிதான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. நம்ம அது தூக்கத்தோட இருந்து லைட் எரிஞ்சுக்கிறேன். அடுத்த நாள் வந்து அந்த பையன் சுதர்சன் வந்து என்கிட்ட வந்து சண்டைக்கு போறான், டேய் ஏன் உங்க வீட்டுல லைட் எரிஞ்சு, ஒரு ரூம்ல ஏன் லைட் எரிஞ்சுக்கிட்டான், டேய் தெரியாம போட்டிருந்தான், ஏன் கேக்குற, அவன் சொல்றான் அவங்க அப்பா இடையில நீட்ஸுக்காக வெளியில எந்திரிச்சு பரவல, எந்திரிச்சு வந்தோடனே என் ரூம்ல லைட் எழுதி வந்து பார்த்துட்டு, டேய் அவன் புள்ளடா, அவன் படிக்கிற புள்ளடா, நீனு தான் இருக்கு, நைட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் லைட்டை போட்டு படித்து கொண்டிருக்கின்றான் என்று இந்த கம்பாரிசன் ஒப்பிட்டு பார்த்து அவனை மட்டப்படுத்தினார்களாம். எப்பொழுதுமே இந்த கம்பாரிசன் ஆல்வேஸ் புட் அஸ் டவுன். நீங்க எவ்வளவுதான் ஓகே திஸ் இஸ் மை ஸ்ட்ரென்த், திஸ் இஸ் மை வீக்னஸ் என்று பல நேரங்களில் நம்ம இருந்தாலும் நம்ம எப்போதுமே என்ன பண்ணுவாங்க தெரியுமா, மற்றவர்கள் நம்ம இதே வில் ஸ்டார்ட் கம்பேரிங், ஓகே ஏய் என்ன அவன் படிக்கிறான், அவன் அழகா இருக்கான், நீ அசிங்கமா இருக்க. வென் யூ ஸ்டார்ட் கம்பேரிங், உங்களுடைய செல்ஃப் இமேஜ், செல்ஃப் ஐடென்டிட்டி வில் கம் டவுன், ஆட்டோமேட்டிக் இட் வில் கம் டவுன். ஸோ நீ நினைச்சிருப்ப நம்ம தான் ரொம்ப நல்லா இருப்போம், அது எஸ்பெஷலி இந்த எக்ஸாம் எழுத போகும்போது இருக்க ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங் இருக்கே, பல மாணவர்களும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்போதுமே எக்ஸாம் எழுதுல ரெண்டு வகையான மனிதர்கள் இருக்கிறாங்க, ஒன்னு வந்து ரஜினி மாதிரி எக்ஸாம் எழுதுறவங்க, ஒரு சில பேர் கமல் மாதிரி எக்ஸாம் எழுதுறவங்க. ரஜினி மாதிரினா தெரிஞ்சத தெரிஞ்ச மாதிரி, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கிறார், நம்மளுக்கு என்ன கவலை என்று தெரிஞ்சதை எழுதுவோம், தெரியலன்னா ஏதாச்சும் ஒரு டிக் பண்ணிட்டு முடிச்சுட்டு வந்துருவாங்க. ஒரு சில பேர் வந்து கமல் மாதிரி எக்ஸாம் எழுதுவாங்க, அவங்கள பார்த்தாலே மற்றவங்க எல்லாருக்குமே பயம் வந்துடும். எப்படி கொஸ்டின் மார்க் ஃபர்ஸ்ட் வந்து பிள்ளையா சொல்லி இல்லை சிலுவை எல்லாம் போட்டு எல்லாம் ரெடியா ஆரம்பிப்பாங்க, கலர் கலரா இந்த கோழி பண்டிகையில வருகின்ற வண்ணங்கள் எல்லாம் அவங்க பேப்பர்ல தான் இருக்கும். திஸ் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், பெஸ்ட் இம்பார்ட்டன்ட், எல்லா கலரு பச்சை கலர் அடிப்பாங்க, ரோஸ் கலர் அடிப்பாங்க, எல்லா கலரும் அடிச்சு கோலம் போட்டு வச்சிருப்பாங்க. இதுலையும் பத்தாதுக்குன்னு கடைசியில பிடி ஓவா பிளீஸ் டேர்ன் ஓப்பா, திருத்த தெரிஞ்சவங்களுக்கு பக்கத்துல திருப்ப தெரியாதா, இப்படிலாம் போட்டு உசுர வாங்குவாங்க. ஸோ இதாச்சும் பரவாயில்ல, எக்ஸாம் எழுதி வெளியில வருவாங்க பாருங்க, அந்த கொஸ்டின் நம்ம நினைச்சுக்கிருப்போம் ஓகே இதுதான் சரின்னுட்டு, இது தப்புடா இதுதானா பதில்னு சொன்னே அவ்வளவுதான், தூக்கி வாரி போறோம் இவ்வளவுதான். இப்ப நம்ம அதிகமான ஒரு ஸ்ட்ரெஸ் நம்ம படிப்புலையும் சரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சரி எதுல உருவாகுதுன்னா கம்பாரிசன். ஸோ அன்றையில இருந்து அப்ப யாராச்சும் நீ செஞ்ச தப்புடா எழுத தப்புன்னு சொன்னா ஐயோ போச்சு ஐயோ போச்சு, இந்த ஒரு பய உணர்வு அதிகமாக வருகிறது. ஸோ யூ ஷுட் நெவர் கம்பேர் வித் எனிபடி, மற்றவர்களோடு நாம் ஒருபோதும் நம்மை கம்பேர் பண்ண கூடாது. அதாவது நம்முடைய அந்த கம்பாரிசன் நம்முடைய வளர்ச்சிக்கு ஓகே அந்த பிள்ளை இவ்வளவு மார்க் கொடுக்குது, என்னுடைய முயற்சினால இன்னும் அதிகமாக வர வேண்டும், உன்னுடைய குரோத்துக்காக ஒரு கம்பாரிசன் இருந்தால் அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதுல வந்து பல தத்துவ ஞானிகள் சொல்லுவாங்க, நோ தைசல், உன்னை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்று. நோ யுவர் செல்ஃப் இஸ் த பிகினிங் ஆஃப் ஆல் விஸ்டம், ஒரு அறிவு வேண்டும் என்றால் அரிஸ்டாட்டில் மிக அழகாக சொல்லுவாங்க, யூ வாண்ட் டு கெட் அ நாலேஜ்
know yourself. That is the beginning of all the wisdom. So in the self awareness venuna kandipa ungalku oru chinna oru test vappen pala idangala na test vekka pore idhe test ungalku naan vekkiren basic information kandipa oru pena eduthukenga paper vechikollunga andha paper appadiye eludhi mudichale thooki kuppila potrakudadu idhu ungalude self assessment kuriyadhu ungalude vaalkaiye alasi aayindhu paarkka kudiyadhu so kindly write down so eppozhudhume self awareness endral the things basic things you should know. What is the full name? என்னுடைய பெயர் என்ன? Full name. உங்களுடைய முழு பெயர் என்னன்னு சொல்லி நீங்க பாருங்க. அந்த பெயர் வந்து எதற்காக வச்சாங்க? இப்போ என்னுடைய பெயர் வந்து ஜெபா ஆனந்த ரெக்ஸ். இந்த கேத்தலிக் பேக்ரவுண்ட்ல இருக்கவங்களே அது ஜெபாம்னா ஜெபம் பிரேயர் சொல்றோம். ஆனந்தம்னா மகிழ்ச்சி. ரெக்ஸ்னா அந்த オリジナル மீனிங் வந்து பார்க்கும் பொழுது ராஜா. சோ ஜெபத்திலும் மகிழ்ச்சியிலும் ராஜாவாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அவர்கள் உருவாகி இருக்கிறார்கள். சோ உங்களுடைய பெயர் எந்த ஒரு காரணத்துல வச்சு ஒரு சில பேர் வந்து சும்மா ஏதோ ஒரு காரணம் சொல்லிருப்பாங்க யாரோ ஒரு நபர்கள் ஃப்ரெண்டு சொல்லியிருப்பாங்க ஆனா உங்க தன்னுடைய பிள்ளைக்கு பேரை வந்து அவங்க சொல்ற பேர்னா அப்ப அவர்கள் அவங்களுடைய அவர்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு முக்கியத்துவமா இருப்பாங்க அவங்களுடைய பேரண்ட்ஸுடைய வாழ்க்கையில அவர்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள் சப்போஸ் அங்கிளா இருக்கலாம் இல்ல ஆன்டியா இருக்கலாம் யாருடைய பேர் வச்சிருக்காங்க சோ யூ ஷுட் நோ அபவுட் தட் பேசிக் No, you should know your full name and so on. So, ரெண்டாவது வந்து when and where and what time you were born. அப்புறம் உங்களுடைய medical condition, height, weight, உங்களுடைய blood group, cholesterol level இதெல்லாம் வந்து. அதுக்கடுத்து நாலாவது question வந்து two relationship that you are help your growth. உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவிய ஒரு இரண்டு நண்பர்கள். இன்றைய கால சூழ்நிலைக்கு இந்த அனிமல் காலேஜ் யூஜி பிஜி படிக்கிற இந்த கால சூழ்நிலையில் ஒரு உங்களுடைய வளர்ச்சிக்கு முக்கியத்துவமாக இருந்த இரண்டு நபர்கள் அது உங்க அம்மா அப்பாவா இருக்கலாம் உங்களுடைய வாழ்க்கையே உங்களுக்கு தொட்டவர்களாக இருக்க வேண்டும் இரண்டாவது டூ ரிலேஷன்ஷிப் தட் பிளாக் யுவர் க்ரோத் நல்லாவே இருக்கக்கூடாது நல்லாவே படிக்க கூடாது வளரவே கூடாதுன்னு நிறைய பேர் நம்மளுடைய சுத்தி சகுனி வேலையெல்லாம் பார்த்து வச்சிருப்பாங்க அவர்கள் யார் என்று பார்க்க வேண்டும் ஏன்னா பல நேரங்களில் நல்லவங்க மாதிரி நினைச்சு நம்மளுக்கே பழிவுள்ளி தோன்றுகின்ற நபர்களும் இருக்கிறார்கள் அதுக்கப்புறம் how much time is spent for your physical exercise நம்ம யூஷுவலா நம்ம mental exercises எல்லாம் செய்றோம் இன்றைய கால சூழலில இருந்து பார்க்கும் பொழுது இன்ஸ்டன்ட் லைஃப்ல வாழ்கிறோம் காஃபி வேணும்னா இன்ஸ்டன்ட் காஃபி தான் வேணும் உடனே வேணும் என்று நம்ம பார்க்கின்றோம் ஆனா இதனால் நம்முடைய உடல் ஆனது இயந்திரமயமாக்கப்பட்டிருக்கிறது இயந்திரம் மிஷின் லைஃப் ஓடி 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 நம்முடைய பிசிக்கல் ஹெல்த்துக்கு we don't give importance so how much time is spent for your physical exercise regularly 24 மணி நேரத்துல அட்லீஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ் ஆகுது யூ ஹவ் டு ஸ்பெண்ட் ஃபார் யுவர் டைம் அதாவது பிசிக்கல் எக்ஸசைஸ்க்காக அல்லது பர்சனல் ரீடிங்காக யூ ஹவ் டு ஸ்பெண்ட் யுவர் டைம் ஸோ ஹவு மச் டைம் டு யூ ஸ்பெண்ட் ஃபார் யுவர் ஸ்லீப் பிரதர் 24 மணி நேரத்தில் நாங்கள் 20 மணி நேரம் தூக்கத்தில் தானே கழிச்சுக்கிருக்கோம் என்று பல பேர் உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லா கேட்குது இருந்த போதிலும் இந்த வேலை அந்த அதிகமாக ஸ்ட்ரெஸ் இருக்கும் பொழுது நம்ம எப்போதும் என்ன பண்ணுவோம் We reduce the time. குறைந்தது 6 மணி நேரமாவது உங்களுடைய உடம்பிற்கு தேவை தூக்கமானது ரெஸ்ட்ஃபுல்னஸ் தேவை இறுதியாக உங்களுடைய செல்ஃப் கேர் ஓகே I do the following to look after myself on the regular basis. Self, உங்களுடைய உடல் நிலையை பார்த்துக் கொள்வதற்கு உங்களுடைய மனநிலையை பார்த்துவதற்கு செல்ஃப் கேர் கொடுக்கின்றம்மா இப்ப வீட்டுல இருக்க என்னப்பா நீங்க ஒரு தலைவலின்னு அம்மாட்ட சொன்னா உங்களுக்கு ஒரு செல்ஃப் கேர் கொடுப்பாங்க என்னப்பா நல்லா இருக்கியா அதுன்னு சொல்லி உங்களுக்கு அடுத்தவங்க அக்கறையோட கொடுப்பாங்க நீங்க உங்க உடலை நீங்கள் நேசித்தீர்கள் என்றால் உங்களுடைய மனநிலையை நேசித்தீர்கள் என்றால் டு யூ கிவ் செல்ஃப் கேர் டு யுவர் பாடி அண்ட் யுவர் மைண்ட் அதை நீங்க அதிகமாக யோசிக்க வேண்டும் உங்களுடைய உடலுக்கு மட்டுமல்ல உங்களுடைய உணர்வைக்கு இன்னைக்கு யோசிச்சு பாருங்க இன்னைக்கு ஏன் கோவப்பட்டேன் இன்னைக்கு ஏன் அவங்களோட போய் சண்டைக்கு போனேன் இன்னைக்கு ஏன் அவங்கள பார்த்து பயந்து நடுங்கினேன் என்று உங்களையே நீங்க வந்து ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் நீங்க செய்ய வேண்டும் அடுத்தது பார்க்கும் பொழுது வாட் இஸ் மை ப்ரிடாமினன்ட் இமோஷன் ஓகே இமோஷன்ல வந்து உங்களை அதாவது ஹாப்பினஸ் மகிழ்ச்சி சேட்னஸ் வீக்னஸ் அதுக்கப்புறம் வந்து அருவறுப்பு கோபம் பயம் என்று 6 வகையான நமக்கு உணர்வுகள் இருக்கின்றது ஸோ நம்முடைய அடிக்கடி என்ன மாதிரி இருக்கும் ஒரு சில பேர் இருக்காங்க சுடுமுஞ்சுன்னு சொல்லுவாங்க எதுக்கு அடுத்த உடனே உடனே அவங்க வந்து கோபப்படுவாங்க நம்மளுடைய அவங்களுடைய உணர்வுகளை அவர்கள் காட்டுவார்கள் அதுக்கப்புறம் வந்து பார்க்கும் பொழுது வாட் ஆர் த த்ரீ ஆக்டிவிட்டீஸ் தட் லைட் அப் அண்ட்
leave you feeling most energized and the oru enna sail seidhirgal endral you feel energized romba romba dull ah irundhalum or sila perukku vandu nalla saaptaangna romba vayir neriya saaptaangna romba energy aagum adhu mattum illa adhaadu nalla vaasippadhu illa thaniyaga spend pannuvadhu what are the activities that really energize you what makes you happy endha idai adhaadu enudaiya nanbarodu pesikondirukkum bodhu palagum bodhu edhu enakku adhigamaga magichiya kodukindrathu what makes me sad edhu vandu nenaikkum bodhu enakku sogathai kodukindrathu what makes me angry edhai nenaikkum bodhu enakku kobathai uruvaakindrathu what stresses me out edha nenacha appo tension aagudhu adha nenachale enakku kovaga irukindrathu ipo or sila person andha corona va nenachale enakku appo kova varudhu endru உணர்வுபூர்வமாக அவர்கள் பயந்து கொள்வார்கள் ஏன்னா என்னுடைய நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கலைந்து விட்டது என்று நினைப்பார்கள் அப்புறம் வாட் ரிலாக்ஸஸ் மீ எது வந்து என்னை ஒரு ஆறுதல் படுத்துகின்றது என்று நான் பார்க்க வேண்டும் அதுக்கப்புறம் வாட் மேக்ஸ் மீ அஃப்ரேட் எல்லாம் நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அதை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு ஒரு சில பேருக்கு ஒரு ஆளுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து நாயை பார்த்தா ஒரு பயம் ஏன்னா சின்ன வயசுல நடந்து போகும்போது ஒரே ஒரு முறை அவர் நாயால் கடி வாங்கினார் அதனால எந்த நாயை பார்த்தாலும் அவருக்கு ஒரு பயம் So, in the mari, chinna chinna basic question to know about yourself. Adhaadu indha questions neenga answer pannumbodhu you will know. Okay, edhu enakku magichiya kodukudhu, edhu enakku kashtatha kodukudhu endru neengal adhigamaga yosikka indha kelvigal ungalukku thunaiyaga irukkum. So, Erik Erikson vandu oru arumaiyana oru tattuva gnani mana reethiyaga avarudaiya valarchi nammudaiya manidha valarchiya vandu ஒவ்வொரு வகையாக அவர் பிரித்து பிரித்து காட்டுகின்றார் இப்ப சின்ன வயசுல வந்து பார்க்கும்போது பிறந்த குழந்தையை வந்து பார்க்கும் பொழுது அது மனசுல என்ன ஓடுதுன்னா ட்ரஸ்ட் வர்சஸ் மிஸ்ட்ரஸ் அதாவது குழந்தை சொல்லும் குழந்தை வந்து எதுவும் பேச தெரியாது அப்ப வந்து அம்மா சொல்லுவாங்க ஏய் இதுதான் அப்பா இதுதான் மாமா இதுதான் அண்ணன் சொல்லி ஒவ்வொரு பார்க்கும் பொழுது ஓகே இவட்ட நம்ம பேசலாம் என்று ஒரு ஒரு ட்ரஸ்ட் உருவாகுது ஒரு சில பேர்கிட்ட மிஸ்ட்ரஸ் உருவாகுது ஏன்னா இங்க பாரு வரல நீ ஒழுங்க சாப்பிடலன்னா பூச்சாண்டி புடிச்சு போயிரும் பேய் புடிச்சு போயிரும் என்று ஒரு சில இடத்துல நம்பிக்கையும் அவநம்பிக்கையும் உருவாகின்றது இப்ப நம்ம உங்களுடைய ஏஜ்ல முக்கால்வாசி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கின்றீங்க உங்களுடைய இதை பார்க்கும் பொழுது அந்த 13 to 21 அந்த ஐடென்டிட்டி வர்சஸ் கன்ஃபியூஷன் அதுக்கப்புறம் 21 to 39 வரை இந்த ஏஜ் பீரியட்ல இருக்கிற நிறைய பார்ட்டிசிபேட்ஸ் இருக்கீங்க சோ இதை உங்களோடு நான் சிந்திக்க நான் விரும்புகின்றேன் இந்த ஏஜ்ல என்ன நடக்கும் ஐடென்டிட்டி வர்சஸ் ரோல் கன்ஃபியூஷன் நம்முடைய மனசுல இது ஏற்படுகின்றது என்ன ஒரு எனக்குன்னு என்ன அடையாளம் இருக்கிறது நான் இத்தனை காலமா என்னுடைய காலேஜ் 12th முடிச்சு காலேஜ் படிக்கின்றேன் படித்துக் கொண்டிருக்கின்றேன் என்னுடைய அடையாளம் என்ன ஒரு சில பேருக்கு வந்து நான் டாக்டர் ஆகணும்னு ஆசை இருந்திருக்கும் கடைசியில நீட்ல மிஸ் ஆகி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல இல்ல மத்த இன்ஜினியரிங் படித்துக் கொண்டிருப்பார்கள் அப்ப என்னுடைய ஆசை வந்து நிராசை ஆயிடுச்சு என்ற ஒரு உணர்வு உங்களுடைய உள்ளுக்குள் இருக்க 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 ரொம்ப அதிகமாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங் உங்களுக்கு உருவாகின்றது சோ உங்களுடைய அடையாளம் என்ன என்று சிந்திக்கின்ற ஒரு பருவத்தில் இருக்கின்றீர்கள் இந்த தருணத்துலதான் அதிகமான ரோல் கன்ஃபியூஷன் ஒரு குழப்பமானது உங்களுடைய மனநிலையில் ஏற்படுகின்றது என்ன ஒரு குழப்பம்னா இது படிச்சா இந்த படிப்பு படிச்சா எனக்கு வேலை கிடைக்குமா நான் இந்த டிபார்ட்மெண்ட் சேர்ந்தவங்க இந்த டிபார்ட்மெண்ட்ல இது வரைக்கும் சேர்ந்தவங்களுக்கு ஒழுங்கான வேலை இல்லை வேலை கிடைச்சாலும் ஒழுங்க சம்பளம் கிடைக்க மாட்டேங்குது இது வந்து என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகின்றது என்ற ஒரு உணர்வு அதிகமாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங் இந்த ஏஜில் இருப்பவர்களுக்கு இருக்கின்றது அதற்கப்புறம் அதாவது யூஸ்வலி இது பிஜி இப்ப யூஜில இருந்து இருக்கின்றது இந்த ஏஜ்ல வந்து பார்க்கும் பொழுது இன்டிமசி வர்சஸ் ஐசோலேஷன் அதாவது இந்த நேரத்துல டீப் ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகும் அதாவது என்னுடைய லைக் மைண்டட் பீப்புள் என்னுடைய உணர்வை புரிந்து கொண்ட ஒரு நண்பர் இவர் தான் தோழி இவர் தான் என்று ஒரு நெருங்கிய உறவு ஏற்படுகின்றது ஒரே ஒரு சில பேர் வந்து உங்களே நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் யூ டோன்ட் அக்செப்ட் அதர்ஸ் மற்றவர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஐசோலேஷன் எப்போதுமே தனிமையாய் விரும்புகின்றவர்களாக அவர் இருப்பார்கள் ஒரு 4-5 பேர் இருந்தாலே அவர்கள்ட்ட போய் பேசணுங்கிற ஒரு எண்ணம் வராது எப்பவுமே நான் ஒதுக்கிறதா போதும் தள்ளி இருந்தாலே போதும் என்று ஒரு உணர்வு நிலை ஏற்படுகின்றது இந்த ஏஜ்ல வந்து நிறைய பேர் இந்த அடலசன் இந்த ஏஜ்ல வந்து பார்க்கும் பொழுது இன்டிமசி அதிகமான ஒரு உறவு நிலையை நாம் அதாவது எனக்குன்னு யார் இருக்கா எனக்குன்னு இந்த ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்களா என்ன இவங்களை நம்ப முடியுமா என்ற ஒரு உணர்வானது
உலகில் அதிகமாக பாதிக்கப்பட்ட நபர்களாக இருக்கின்றீர்கள். இதுல வந்து நிறைய வந்து நம்முடைய மீடியா வந்து ப்ரொஜெக்ஷன் வந்து நிறைய பாதிப்பை நெறி அதாவது இந்த லவ் பேஸ் அதிகமாக உருவாக்கிறார்கள். இதனால வந்து இவர்தான் இப்பெல்லாம் ஒரு கிளைண்ட் நான் பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர் சொன்னாரு, ஒரு இப்ப எனக்கு வந்து கேர்ள் ஃப்ரெண்ட்ஸே இல்ல ஃபாதர். ஒரு பையன் வந்து சொல்றான், எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸே இல்ல, எனக்கு ஏதோ பிரச்சனையா என்று அவர் வந்து கஷ்டப்படுகின்றாராம். அதாவது இது இல்லைன்னா நீ தவறு, ஆக்சுவலா அது இல்ல. நெருங்கிய உறவு நிலை நம்முடைய நட்பு ரீதியாக நாம் பார்க்க வேண்டும். எப்பொழுதுமே வி ட்ரெண்ட் டு சி அதர் ஆப்போசிட் செக்ஸ்ல நம்ம பார்க்கின்ற பொழுது அதுதான் நம்மளுக்கு சந்தோஷம் நினைக்கிறோம், அது மேலதான் நம்ம முழு நம்பிக்கையை வச்சிருக்கோம். அதனால அது வந்து எப்ப வேணாலும் நம்மளுடைய வாழ்க்கையை அழிவை நேருகின்றதாக இருக்கின்றது. அதாவது யுமேசே என்ன ஃபாதர், லவ் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாம் சந்தோஷமா இல்லையா என்று நினைப்பார்கள். எல்லாமே எல்லா வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் இருக்கின்றது. ஆனா உன்னுடைய வாழ்க்கையில உனக்குன்னு என்ன ஒரு அடையாளத்தை நீ வைத்திருக்கின்றாய்? பல நேரங்களில் நம்ம அடையாளத்தை நாம் தொலைத்து விட்டு நாம் தனி நபராக இருந்து கஷ்டப்படுகின்றோம். அதாவது இந்த பையன் வந்து எனக்கு ரொம்ப நல்ல பையன், இந்த பையனை நான் லவ் பண்றேன்னு சொல்லி நம்ம லவ் பண்றோம். கடைசியில வந்து அது வந்து நம்பிக்கை வந்து உடைந்து போகும் பொழுது அது என்ன ஆகும்? என்னுடைய வாழ்க்கையே அழிஞ்சு போச்சு, எனக்கு எல்லாமே முடிந்து விட்டது என்ற ஒரு மனநிலை உருவாகி விடுகின்றது. இதனாலதான் நிறைய லவ் மேரேஜ்ல பிரேக்கப் வருகின்றது. அதிகமான விவாகரத்து நம்முடைய நீதிமன்றங்களில் நடைபெற்று வருகின்றது. சோ இந்த இடங்கள்ல வந்து வி லுக் ஃபார் இன்டிமசி, இவங்க நண்பர் இவங்க இருக்கணும், அவங்க எனக்கு இருக்கணும். வி நம்மளுடைய செல்ஃப் ப்ரொஜெக்ஷன், எல்லாருமே அன்பு செய்யணும், எல்லாருமே ஒரு இர்ரேஷனல் பிலீஃப் நம்மிடம் இருக்கின்றது. இந்த இடத்துல நம்முடைய அடையாளத்தை தொலைக்காமல் நம்முடைய வாழ்க்கையில ஒரு குழப்பமே இல்லாமல் நாம் நெருங்கிய உறவு நிலை நல்லது ஒரு நட்புகளை உருவாக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக முனிபா விசாரியை நான் ஒரு எடுத்துக்காட்டாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இவர்களை பற்றி யாருக்காவது தெரியுமா? இவர்களை பற்றி பாகிஸ்தான் நாட்டுடைய இரும்பு பெண்மணி என்று அழைக்கப்படுகின்றனர். ஷீ இஸ் த அயன் லேடி ஆஃப் பாகிஸ்தான். இவர்களுடைய வாழ்க்கையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இப்பொழுது அண்மையில் இவருடைய வாழ்க்கையை நான் வாசித்து பார்க்கிறப்ப சே எப்போதுமே நம்ம நினைப்போம் எவ்வளவு கஷ்டம் இருக்கு, எவ்வளவு கஷ்டம். இவருடைய வாழ்க்கையை நான் பகிர்ந்து கொள்கின்றேன். அப்பொழுது நீங்க சொல்லுங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது கஷ்டங்கள் எவ்வாறு இருக்கின்றது என்று. இவர் ஒரு சின்ன வயதுல இருந்து சிறந்த ஓவியராக வேண்டும் என்று ஒரு ஆசை அவரிடம் இருந்தது. அவர் வந்து நல்ல படம் வரைவார். யூடியூப்ல முனிபாய் மசாரி என்ற டைப் பண்ணுங்க. இவருடைய ஸ்பீச் ஒரு 39 மினிட்ஸ் அருமையா பேசுவாங்க. அவருடைய வாழ்க்கையை அவர் அப்படியே எடுத்துரைப்பார்கள். இவர்கள் 18 வயசு இருக்கும் பொழுது என்ன நடந்துச்சு என்றால், அவங்க அப்பா வந்து சொன்னார், ஷீ இஸ் முஸ்லீம் பேக்ரவுண்ட். அவங்க வந்து அப்பா அம்மா நம்ம வந்து யூ ஹாவ் டு கெட் மேரிட். தோ ஷி வாஸ் நாட் ப்ரிப்பேர்ட், தோ ஷி வாஸ் நாட் ப்ரிப்பேர்ட், அப்பா உங்களுக்கு இது சந்தோஷமா சொல்லுங்கப்பா நான் பண்ணிக்கிறேன் என்று அவர் திருமணம் ஆகின்றார். ஆனால் அவருடைய திருமணமானது ஒரு மகிழ்ச்சியான திருமணமாக இல்லை. 2 ஆண்டுகள் சென்று கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சி இல்லாதனால் என்ன பண்றது, வாழ்க்கை போக வேண்டுமே என்று அவர்கள் போய்கொண்டிருக்கின்றது. அப்ப வந்து பார்க்கும் பொழுது ஒரு முறை வாகனத்துல ஒரு கார்ல வந்து பயணித்து கொண்டிருக்கின்றார். கணவனோடு பயணித்து கொண்டிருக்க கணவன் வந்து தூங்கி விடுகின்றார். ஒரு பள்ளத்துல வந்து காரு மேஜர் ஆக்சிடென்ட். எப்பொழுதும் டிரைவர் வந்து எல்லா ஆக்சிடென்ட் வந்து பாத்தீங்கன்னா டிரைவர் ஈஸியா எஸ்கேப் ஆயிடுவாங்க. முக்காவசி ஆக்சிடென்ட்ல பார்த்தா டிரைவர் ஈஸியா எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஷி மெட் வித் அன் மேஜர் ஆக்சிடென்ட். ஓகே, இவர்களுடைய கால் இடுப்பிலிருந்து கால் வரைக்கும் ஃபுல்லாவே வந்து செயலற்று இருக்கின்றது. அதற்கு பிறகு பார்க்கும் பொழுது அவர்களுடைய யூரின் பிளாடர், ஷி கேன் இட் கேனாட் ஹோல்ட் த யூரின். ஸோ எப்பொழுதுமே ஒரு யூரின் ஹோல்டருக்குரிய அந்த பிளாடருக்குரிய அந்த ஒரு பையானது அவர்கள் அவருடைய எப்பொழுதுமே போகும்பொழுது அந்த வண்டியில தான் அவர் அந்த வீல் சேர்ல தான் அவர்கள் செல்ல வேண்டும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஆண்டுகள் மருத்துவமனையில் இருக்கின்றார். அதுல ஸ்பைனல் கார்டு இருக்கு. இவர்களுக்கு சின்ன வயசுல ரொம்ப பிடிச்சது வந்து படம் வரையணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனா அந்த கை ரிஸ்டோ அவர்கள் வந்து அடிபட்டு இருக்கின்றது. ஸோ எல்லாமே வாழ்க்கை எல்லாமே முடிஞ்சு போச்சு என்ற ஒரு எண்ணத்தில் அவர்கள் இருந்தார்கள். அப்பொழுது அவருடைய வாழ்க்கைக்கு அவர் ஒரு மகிழ்ச்சி கொடுப்பதற்காக அவங்க அம்மா இருக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, திஸ் டூ வில் பாஸ் அவே, இதுவும் உனக்கு கடந்து போகும், உனக்கு நகை இருக்கிறேன் என்று அவர்கள் ஆறுதல் கூறுகிறார்கள். வீட்டிற்கு வராங்க, அம்மா வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே ஷீ காட் அ ஷாக் ஆஃப் ஹர் லைஃப். என்ன தெரியுமா, விவாகரத்து நோட்டீஸ்.
டைவர்ஸ் நோட்டீஸ் அவங்களுக்கு கொடுக்கிறான். அதை பார்த்து ரிஷி வாஸ் ரியலி ஷாக். யார், என்னுடைய கணவன் என்னை தூக்கி எறிந்து விட்டானே என்ற ஒரு எண்ணம். திருமணமான ஒரு 2 ஆண்டுகளில் அவர் கணவன் விவாகரத்து இருக்கிறான். இது வந்து இதையே நான் பிடித்து வைத்திருக்க கூடாது என்று அவர் விவாகரத்துக்கு கையெழுத்தப்படுகின்றார். இன்ஃபேக்ட் அவருடைய மேரேஜுக்கு, அவருடைய கணவனுடைய திருமணத்திற்கு she has sent a text, wish you a happy married life, I'm happy for you என்று அவர் மகிழ்ச்சியாக அவர் வாழ்த்தை அனுபவிக்கின்றார். அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில அவர் வண்ணங்களை திட்ட ஆரம்பிக்கின்றார். அவருடைய பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே அது வண்ணத்திட்டு இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, யூ சி மீ ஆஸ் எ டிசேபிள், ஐ சி மை செல்ஃப் ஆஸ் எ டிஃபரெண்ட்லி ஏபிள், நான் வாழ்ந்து காட்ட முடியும் என்று அவர் இன்று யூஎன் அம்பாசிடராக அவர் பணி செய்து வந்த பாகிஸ்தானில் பெண்ணை சார்ந்து பேசுவதற்கு, பெண்ணியத்தை பேசுவதற்கு, பெண்களுக்கு ஆதரவாக அவருடைய கல்விக்காக இவர் போராடி வருகின்றார். நேஷனல் டிவி சேனல்ல அவர் ஆங்கர் பர்சனாக 3 ஆண்டுகள் பணி செய்து வருகின்றார். அவரை நினைச்சார் சரி, இது மாதிரி உடல் ஊனமற்றவர்கள் நாம வந்து ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் சொன்னார், ஐ டோன்ட் வாண்ட் டு ரெஸ்ட்ரிக்ட் மை லைஃப், என்னுடைய வாழ்க்கையை இந்த ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள வாழ விரும்பவில்லை, ஐ வில் கோ அரவுண்ட் தி வேர்ல்ட், உலகத்தை சுற்றி எல்லா இடங்களிலும் பெண்களுக்காக, அவர்கள் ஆதரவுக்காக, அவருடைய பாதுகாப்பிற்காக நான் போராடுவேன் என்ற ஒரு போராளி எண்ணத்தோடு அவர் வாழ்ந்திருக்கின்றார். அவர் சின்ன வயசுல இருக்கும்போது அவர் திருமணமாகி ஸ்பைனல் கார்டு இன்ஜரினால அவர் குழந்தை பெறுகின்ற பாக்கியம் இல்லை. அப்ப சொன்னாங்க, அவர் மனசுல நினைச்சாங்க, தேர் ஆர் சோ மெனி சில்ட்ரன் அரவுண்ட் தி வேர்ல்ட் வித்வுட் பேரண்ட்ஸ், அந்த பையனை நான் வந்து தத்தெடுத்துக் கொள்வேன் என்று இந்த பையனை அவர் தத்தெடுத்துக் கொள்கின்றார். அப்ப வந்து இந்த பையன் அவரோ எப்படி என்றால், மத்த அம்மாவை போல நான் இல்ல, நடக்க முடியாது, அண்டர்ஸ்டாண்ட் மீ, என்னுடைய உணர்வை புரிந்து கொண்ட, என்னுடைய ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங்கை புரிந்த ஒரு நபராக, ஒரு சிறந்த ஒரு நண்பனாக அவரை பார்க்கின்றார். ஒரு முறை இவனுக்கு வந்து ஃபுட்பால் விளையாடணும்னு ரொம்ப ஆசை, ஷால் வி பிளே ஃபுட்பால் என்று அழைக்கின்றார். ஐயோ, ஐ கேனாட் பிளே, மை லெக்ஸ் கேனாட் பி வாக், ஐ கேனாட் வாக் என்று சொல்கின்றார். டோன்ட் வரி மேம், யூ ஹேவ் ஹேண்ட்ஸ், நோ, உங்களுக்கு கை இருக்கு, அது போதும், அதை வச்சு நம்ம நீங்க பண்ணலாம் என்று சொல்லும் போது, ஸோ என்னிடம் இல்லாததை வச்சு நான் வந்து புலம்புவதை விட, இப்ப எனக்கு 100 மீட்டர் வேகமா ஓடணும், உசேன் போல்ட்டை விட நான் அதிகமா ஓடணும் ஆசைப்படுறேன், என்னால முடியல, I try my best. But இது மட்டும் என்னோட வாழ்க்கையில, 100 மீட்டர் ஓடுறது மட்டும் என்னோட வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கை என்ன, என்னுடைய இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்கின்றது என்று இந்த பெண்மணி ஒரு சுய கௌரவத்தோடு, செல்ஃப் ரெஸ்பெக்டோடு மற்றவர்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக வாழ்ந்து வருகின்றார். அதான் அவருடைய ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட் இதுதான், ஐ குட் நாட் ஃபைண்ட் அ ஹீரோ இன் மை லைஃப், ஸோ ஐ பிகேம் ஒன். என்னுடைய வாழ்க்கையில மற்றவர்களை நான் ஹீரோவாக பார்ப்பதை விட நான் மற்றவர்கள் ஹீரோவாக உருவாக விரும்புகிறேன் என்று அவர் சொல்கின்றார். சோ ஐ டோன்ட் வாண்ட், ஐ டோன்ட் நோ ஹவ் மை ஸ்டோரி வில் எண்ட், பட் நவர் நோவேர் இன் மை டெக்ஸ்ட் யூ வில் எவர் ரீட் ஐ கேவ் அப், நான் விட்டு விட்டேன் என்று, இழந்து விட்டேன் என்று ஐ வில் நெவர் சே இன் மை லைஃப். அவங்க முகத்துல வந்து பார்க்கும் பொழுது இவ்வளவு காயத்தோடு இருக்கின்றவர்கள், அவர் முகத்துல இதுவரை ஒரு சோகத்தை நீங்கள் பார்க்க முடியாது, எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கின்ற ஒரு பெண்மணி, ஒரு சாதனை உள்ள ஒரு பெண்மையாக இருக்கிறீர்கள். இவர்களை பற்றி நீங்களும் பார்த்திருக்கிறீர்கள், இவரும் பிறந்த இதிலிருந்து கையும் இல்லை காலும் இல்லை, பலமுறை சூசைட் அட்டன் பண்ணியிருக்கின்றார். ஆனா அவருக்குள் இருக்கின்ற ஒரு வேகம், நானும் வாழ முடியும் என்று he has become a motivational speaker. He can drive vehicle, he can swim, தன்னுடைய வேலைகளை அவரே செய்ய முடியும், 2 கை இல்லை, 2 கால் இல்லை. இந்த பெண்மணி கண்டிப்பா அனைவரும் அறிந்த ஒரு நபர், பெண்களுடைய கல்விக்காக போராடிய ஒரு பெண்மணி, மலாலா யூசுப். மற்ற அதாவது தாலிபான் அந்த பாகிஸ்தானில் வந்து பார்க்கும்பொழுது பெண்கள் கல்விக்கு எதிராக அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கவே இல்லை, இந்த பெண்மணி தனி நபராக இருந்து போராடுகின்றார். குண்டு அடிபட்டு கொல்லப்பட முயற்சி செய்தாலும் அவர் உணர்வு பூர்வமாக, நான் பெண் உரிமைக்காக, அவருடைய கல்விக்காக நான் போராடுகின்றேன் என்று நோபல் பரிசு வாங்கிய ஒரு சாதனையாளராக அவர் இருக்கின்றார். இது மாதிரி பல நபர்களை நம்முடைய வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டாக நாம் பார்க்கலாம்.
இந்த சாதனையாளர்கள் எப்படி அவர்கள் வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் இருந்திருக்கலாம், துன்பங்கள் இருந்திருக்கலாம், உயரங்கள் இருந்திருக்கலாம். உனக்கு நீங்களாம் என்னத்த படிச்சு என்ன பண்ண போற, நீ என்ன குலைக்கவா போற, ஒண்ணுமே தெரியாது என்று அவர்களின் பெற்றோர்களும் சரி மற்றவர்களும் மிரட்டி இருப்பார்கள், கேலி செய்திருப்பார்கள், கிண்டல் செய்திருப்பார்கள். இருந்த போதிலும் அவர்கள் ஒரு சாதனையாளராக உருவாக்கி இருக்கார்கள். காரணம் என்னவென்றால், they are able to balance their emotion. They are able to balance their emotion. அதாவது வெற்றி தோல்வி சந்தோஷமா, இட்ஸ் நாட் எக்ஸ்ட்ரீம். அது மாதிரி கஷ்டம், ஐயோ என்னால முடியாது, ஐயோ அவளை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, அவளை பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்கு என்று மற்றவர்களை வைத்து நம்முடைய உணர்வானது இருக்கக்கூடாது. ஒரு சகாலா பிரவீன் என்ற ஒரு பெண்மணி, கேரள நாட்டை சார்ந்த ஒரு பெண்மணி, எனக்கு மிகவும் பிடித்த ஒரு பேச்சாளர். அவர் சொல்ற, சம்மன்ஸ் ஒப்பீனியன் அபவுட் யூ ஷுட் நாட் பிகம் யுவர் ரியாலிட்டி. சம்மன்ஸ் ஒப்பீனியன் அபவுட் யூ, ஏய் நீ என்ன பண்ண, நீ உருப்படுது ஒண்ணுமே லாயக்கு இல்லை என்று அவர்களுடைய ஒப்பீனியன் வந்து ஷுட் நாட் பிகம் ரியாலிட்டி. ஆக எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே முடியாது என்று, முடியாது முடியாது என்று நம்மளே நம்மளை ஒரு சிறைக்குள் அடக்கி வைத்து கூட கூடாது. ஸோ யூ ஷுட் நோ ஹவு டு பேலன்ஸ் யுவர் இமோஷன். ஸோ இமோஷன் என்று சொல்லும் பொழுது இரண்டு கருவிகள் இருக்கிறது, மூளை இருக்கு, ஹார்ட் இருக்கு. பல நேரங்களில் ஹார்ட்டுக்கு சொல்றதற்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கின்றோம், மூளை சொல்றதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். ஒரு பையன் வந்து, ஐ ரியலி லவ் யூ வெரி மச், ஒன்னே தான் நான் அன்பு செய்யறேன், வேற யாரையும் அன்பு செய்யலன்னு மனசுல என்ன நினைப்பீங்க, வெரி மச் இவர் தான் எனக்கு ஏத்த ஹீரோ என்று. வி கோ வித் இமோஷன். ஓ யூ ஷுட் ஏபிள் டு ரேஷனலைஸ். இங்க சொன்ன மாதிரி எத்தனை பேர்ட்ட அவன் சொல்லிட்டு வந்தான்னு என்று உங்களுடைய உணர்வை நீங்கள், உங்களுடைய மூளையை நீங்கள் யோசிக்க வேண்டும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இது செய்யணும் இது செய்யக்கூடாது என்று நம்மளை ரேஷனலைஸ் பண்ணணும். அதே நேரத்தில் ஒன்லி ரேஷனலைஸ் பண்ணா மட்டும் போதுமா, ஒன்லி மூளையை மட்டும் யோசிக்கப்பட்டால் ரூபம் மாதிரி ஆயிடுவோம். இது செய்யணும் இது செய்யக்கூடாது, இது இப்படி இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாது என்று நம்ம மிஷினா இருக்கக்கூடாது. யூ ஷுட் ஏபிள் டு இன்டெகிரேட் போத் ஆஸ்பெக்ட், இமோஷன் ஃபீலிங் லெவலையும் நம்முடைய மூளை நம்முடைய தியரி அந்த ஆஸ்பெக்டையும் நாம் இரண்டையும் இன்டெகிரேட் பண்ண வேண்டும். So there are six predominant emotions. There are ஆறு வகையான basic emotions இருக்கின்றது. Happiness, sadness, fear, disgust, anger, surprise. Okay. இந்த ஆறு வகையும் நம்ம எல்லாமே கலந்தது தான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்கு. ஏன் நம்ம சந்தோஷமா இருக்கும், யாராச்சும் ஏய் இப்படி ஏன் இப்படி பண்றா என்று நம்மளை திட்டும் பொழுது we fear, we have பயம் இருக்கின்றது. ஐயோ அவங்க நம்மளை திட்டிடுவாங்களோ, நம்மளை அடிச்சிருவாங்களோ, ஒரு பயம் உணர்வு நமக்கு வருகிறது. அவங்களை பார்த்தாலே எனக்கு கோபம் வரும் என்று இவ்வாறு ஆறு வகையான உணர்வுகள் நமக்கு இருக்கின்றது. மனிதர்களாக அனைவருமே இந்த ஒரு உணர்வு ரீதியாக நம்ம உணரப்படுகின்றோம். ஸோ இந்த மகிழ்ச்சி, ஐ வில் கிவ் ஒரு 30 seconds. ஓகே, உங்களுடைய 30 seconds இஸ் ஜஸ்ட் கோத்ரூ த வேர்ட்ஸ், ஹாப்பி, சேட், ஆங்கர், டிஸ்கஸ், fear, surprise. இதெல்லாம் பாக்குறப்ப ஒரு ஏதாச்சும் ஒரு நிகழ்வை நீங்க மனசுல நினைச்சுக்கங்க. ஒரு ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங்கா எடுத்துக்கலாம், இல்ல மகிழ்ச்சியான ரீதியும் ஏதோ ஒரு நிகழ்வை உங்களுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டு இந்த வொகாபுலரிஸ் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்குதா? இப்ப ஒரு நாயை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. ஸோ நாயை பார்த்தோ பயமா இருக்கும் பொழுது ஐ ஃபீல் சோ இன்செக்யூர், ஐயோ என்னை கடிச்சிருமோ, ஐ ஃபீல் ஸ்கேர்டு, ஒரு பய உணர்வு எனக்கு இருக்கிறது. இந்த நாயை பார்த்தா நீ பயப்படுற, என்ன நீ ஒரு பயலா இருக்க என்று ஒரு என்னைய ஹியூமிலியேட் பண்ணிடுவாங்களோ, என்னை வந்து அவமானத்துல உள்ளாக்கிடுவாங்களோ என்ற ஒரு உணர்வானது இருக்கின்றது. ஸோ இந்த ஒரு உணர்வால எனக்கு என்ன ஆகுது, ஐ ஃபீல் சோ ரிஜெக்டட், ஐயோ என்னை அவங்க ஏத்துக்க மாட்டாங்களோ, என்னை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்ல சேர்த்துக்க மாட்டாங்களே, என்னை தள்ளி வச்சிருவாங்களே என்று அவர் சொல்லுவாங்க. அதேனால இதனால நான் என்ன சொல்றேன், என்னுடைய பய உணர்வை வந்து நான் என்ன பண்ண மாட்டேன், ஐ ஃபீல் சப்மிசிவ், மோர் இன்ட்ரபிள், உள்ளே உள்ளே வச்சிருப்பேன், நான் யார்ட்டையும் நான் பகிர்ந்து கொள்ள மாட்டேன், உள்ளே வச்சு ஐ ஃபீல் சோ இன்செக்யூர். ஸோ உள்ளே வச்சிருக்கிறதுனால ஐயோ அப்படி போறேன், விலை மெட் வித் அன் ஆக்சிடென்ட், ஏதாச்சும் ஆக்சிடென்ட் ஆயிருமோ, இல்ல அந்த நாய் என்னை கடிச்சிருமோ, இல்ல அவர் என்னை அடிச்சிருவாங்களோ, இந்த ஒரு பய உணர்வு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. எப்போ ஒரு எக்ஸாம்ல நீங்க உட்கார்ந்து இருக்கப்ப ஒரு பய உணர்வு, நீங்க படிச்சது மறந்து போயிருக்கும், ஐயோ நான் ஐயோ நான் படிச்சு போயிருக்கேன், மறந்துட்டேனா, இந்த இதை படிச்சுட்டேன், மறந்துட்டேனா, இதை மறந்துட்டேனா, இது மறந்துட்டோனா என்று
அந்த பய உணர்வு அதிகமாக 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 சோ அதனால நம்ம செய்ய வேண்டிய வேலையோட நம்ம செய்ய மாட்டோம் குறிப்பா அந்த எக்ஸாம் நேரத்துல இந்த பல பேர் இந்த ஒரு பிரச்சனையை சந்திப்பாங்க என்னன்னா ஹால் டிக்கெட் பத்திரமா எடுத்து வச்சிருப்பாங்க ஓகே அதுவும் பூஜை ரூம்ல வச்சிருப்பாங்க பூஜை ரூம்ல வச்சு எல்லா விதமான பூஜையும் செய்வாங்க எல்லா விதமான பூஜையை செஞ்சுட்டு அதுல வேற பேரண்ட்ஸ் எல்லாமே அதுக்கு ஒரு பூஜை செய்வாங்க அந்த ஹால் டிக்கெட்ல வந்து பார்த்தா ஹால் டிக்கெட் வந்து எல்லாமே வந்து அதுக்கு ஒரு சாயம் பூசிருப்பாங்க குங்குமம் வச்சிருப்பாங்க சாமிகிட்ட வச்சு பாதத்துல வச்சிருப்பாங்க எடுத்து வரும்பொழுது உங்க முகத்துல அது ஹால் டிக்கெட் வந்து கால் டிக்கெட்டா மாறி இருக்கும் கொஞ்சம் இருக்கும் அதை எடுத்துட்டு வருவோம் கரெக்டா ஒரு நோட்ல வச்சு வருவோம் கரெக்டா அந்த நோட்டை தான் விட்டுட்டு மறந்துட்டு கடைசிக்கு வருவோம் அதாவது இதுவரைக்கும் பல எக்ஸாம் எழுதியிருப்போம் அப்பெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையும் இருக்காது யாரும் வந்து இன்விடேஷன் வந்து ஹால் டிக்கெட் செக் பண்ண மாட்டாங்க நம்ம நேரம் உட்கார்ந்து இருக்க நேரம் பார்த்து அப்பதான் வந்து இன்விடேஷன் வந்து செக் பண்ண வேற ஹால் டிக்கெட் போச்சு ஏற்கனவே கொஸ்டினை பார்த்தவே பாதி பயம் போயிருக்கோம் பாதி பயம் வந்திருக்கோம் ஹால் டிக்கெட் சாரி மேம் மிஸ் பண்ணிட்டேன் நோ கோன் மீட் த கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாம்னு சொல்லி இருப்பாங்க அங்க போனோடனே கோன் பே த ஃபைன் அதுக்கு முன்னாடி வந்து அதெல்லாம் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சு வந்து உட்காந்து பேப்பரை பார்த்தா கடைசி ஒரு மணி நேரம் தான் இருக்கும் முடிஞ்சு அன்றைய எக்ஸாம் அந்த வி அன்னெசரி வி அக்குமுலேட் த ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங் ஸோ இதெல்லாம் காரணம் எதுக்காக உருவாகின்றது என்று பார்க்கும் பொழுது வி டோன்ட் பேலன்ஸ் அவர் இமோஷன் நம்மளுடைய இமோஷனை வந்து வி டோன்ட் ஒழுங்காக கையாள தெரியாதவர்களாக நாம் இருக்கின்றோம் இப்ப ஒரு நீங்க நினைக்கிற மாதிரி நடக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க நடக்கலைன்னா ஆன் கத்த ஆரம்பிச்சிடும் இது சரியில்லை அது சரியில்லை என்று நாம் கத்த ஆரம்பிச்சிடும் கத்த ஆரம்பிச்சுட்டு நம்மளுடைய கோபத்தை தான் நம்ம கொடுக்கின்றோம் ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப உங்க வீட்டுல வந்து அம்மாட்ட வந்து காஃபி கேட்கறீங்க இல்ல டீ கேட்கறீங்க ஸோ டீ வந்து எப்படி இருக்கணும் சூடா இருக்கணும் ஸோ அந்த நேரம் அவங்க ஏதோ மறந்துட்டாங்க கொஞ்சம் ஆறி போயிருச்சு இல்ல டேஸ்ட் கம்மியாயிருச்சு ஒன்னு என்ன சொல்லுவோம் அம்மா உனக்கு காஃபி கூட போட தெரியாமா அதுவாமா இதுவாமான்னு சொல்லி நம்ம கத்துவோம் அதே நேரத்துல நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை செய்றீங்க அதர்வைஸ் யூ ஆர் கான் ஃபார் அன் இன்டர்வியூ அது ஆப்போசிட்ல இருக்கப்ப யூ வாண்ட் டு ஹேவ் காஃபி சொல்லும்போது எஸ் எஃபெக்ட் ஆகும்னு சொல்லி அதே மாதிரி சப்புன் இருக்கு ஆறி போயிருக்கு பட் ருசிச்சு சாப்பிட்ற மாதிரியே சாப்பிடும் பிகாஸ் இங்க வந்து பயம் ஏன் இங்க வந்து ஆபீஸ்ல வந்து நம்மளுக்கு பயம் உணர்வு இருக்கும் இங்க வந்து பார்க்கும்போது நம்ம அம்மா தானே நம்ம என்ன வேணாலும் திட்டலாம் என்ன வேணாலும் பண்ணலாம் என்று அந்த ஒரு நம்ம உணர்வை வந்து we don't balance okay so இதனால when you don't balance your emotion unnecessarily we get into the stress இப்ப அந்த ஸ்ட்ரெஸ் வந்து ஒழுங்கா கையாள்வதற்கு எப்படி என்று நாம் பார்ப்போம் so முதல்ல வந்து what is stress stress do we need to have stress first of all ஸ்ட்ரெஸ் வந்து நம்ம பல நேரங்கள் நம்ம பார்க்கின்றோம் ஸ்ட்ரெஸ் நம்மளுக்கு வேணுமா வேண்டாமா என்று பார்க்கும் பொழுது when you there are four kinds okay four kinds இருக்கின்றது பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ் நெகட்டிவ் ஸ்ட்ரெஸ் அக்யூட் ஸ்ட்ரெஸ் குரானிக் ஸ்ட்ரெஸ் இது எல்லாமே நம்ம மனுஷங்க எல்லாத்துக்குமே இருக்குங்க எல்லாருக்குமே இந்த ஸ்ட்ரெஸ் ஆனது இருக்கின்றது பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ் ஐ கன்சிடர் ஸ்ட்ரெஸ் அஸ் அ பாசிட்டிவ் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த செமினாருக்கு வந்து ஓகே வை டோன்ட் யூ ஹேண்டில் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லும் பொழுது அப்பவே எனக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் வந்துருச்சுங்க இந்த ஸ்ட்ரெஸ் அதுவும் நேர்ல பேசுனா ஒழுங்கா பேசலாம் கண்டிப்பா யூ கேன் சீ அதுவும் அஸ் அ கவுன்சிலர்ஸ் வி ஆல்வேஸ் கோ த்ரூ அவர் ஓன் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் கிளைண்டோட ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் ஏன்னா ஃபேஸ் ஸ்பீக்ஸ் மோர் தென் த வேர்ட்ஸ் நீங்க நினைப்பீங்க கவுன்சிலிங்ல இதை சொல்லக்கூடாது இதை மறைச்சிடணும் அப்படி போகணும் இப்படி போகணும் ஆனா உங்களுடைய முகம் சொல்லும் ஹி இஸ் ஹைடிங் இஸ் இமோஷன்ஸ் ஹி இஸ் ஹைடிங் இஸ் ஃபீலிங்ஸ் என்று உங்களுடைய முக பாவனை உங்களுடைய உள்ளத்தை சாதாரண அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வது இதுதான் உங்களுடைய இமோஷன் எல்லாமே வந்துடும் ஸோ இன் அ வே ஸ்ட்ரெஸ் இஸ் ஆல்வேஸ் குட் இட் புஷஸ் யூ டு ஹாவ் த ஒர்க் டன் இந்த வேலை செய்வதற்கு ஸோ என்ன பண்ணுற என்னை தீர்மானிச்சு இந்த வெப் எப்படின்னா இருக்கு ஓகே இப்படிதான் இருக்கும் இப்படிதான் இருக்கும் என்று பல டெமோக்கள் பண்ணி இப்படிலாம் செஞ்சா நல்லா இருக்கும் என்று நானே பல கன்சல்டிங் பண்ணி பல பேருக்கு ஆலோசனை செய்து ஸோ செய்வதற்கு காரணம் என்னவென்றால் பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ் இந்த ஸ்ட்ரெஸ் வந்து இட் ஹெல்ப்ஸ் யூ டு ஆர்கனைஸ் யுவர் செல்ஃப் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வீட்டில் வந்து லைட் எரியணும் இல்லை ஃபேன் ஓடணும்னா ஒரு வோல்டேஜ் தேவை
அந்த வோல்டேஜ் வந்து எவ்வளவு இருக்கணும் தெரியுமா? 230 இருக்கணும். அதற்கு மேல போச்சுன்னா பல்பு வெடிச்சிடும், இல்ல ஃபியூஸ் போயிடும். அதே நேரத்துல ரொம்ப கம்மியா இருந்ததுன்னா அது ஒர்க் ஆகாது. சோ நம்மளுடைய உடம்புல வந்து நம்மளுடைய உணர்வுல வந்து அந்த ஸ்ட்ரெஸ் ஆனது கண்டிப்பா இருக்கணுங்க. அது இருந்தாதான் நம்முடைய வேலையை சரிவர செய்வதற்கு அது வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இப்ப வண்டி இருக்கு, ஒரு பஸ் இருக்கு, இல்ல கார் இருக்கு, அதுல டயர்ல நீங்க பாத்தீங்கன்னா காத்து அடைச்சிருப்பாங்க. சோ காத்து அதிகமா இருந்துச்சுன்னா இட் வில் பர்ஸ்ட், வெடித்து விடும். அதே நேரத்தில் கம்மியா இருந்தா இட் கேனாட் டிராவல் ஸ்மூத்லி. சோ இந்த ஸ்ட்ரெஸ் ஆனது பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ் ஆல்வேஸ் கிவ்ஸ் யூ உத்வேகம், உந்துதல், ஒரு உற்சாகத்தை. இட் எனர்ஜைஸ் யூ. இது செய்யணும், இது இது செய்யக்கூடாது. I will give you a few examples. If you have an exam, chicken. Most of your students can give an exam. And you can give a lot of interest. You can give a lot of interest. You have last 1 hour more. You can give a lot of money. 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 You can give a lot of additional ship. வாங்கணும் போது அவன் எழுதிட்டான், நான் எழுதலையே, அவன் நல்லா எழுதுறா, நான் எழுதலையே, அப்போ ஒரு எனர்ஜி கொடுக்கும் பாருங்க. இட்ஸ் ஆல்வேஸ் குட், இட்ஸ் ஆல்வேஸ் குட். இட் ஹெல்ப்ஸ் யூ டு வொர்க் பாசிட்டிவ்லி. அதனால ஐயோ ஸ்ட்ரெஸ்ஸே இருக்கக்கூடாது, ஸ்ட்ரெஸ்ஸே இருக்கக்கூடாதுன்னா நம்ம எந்த வேலையும் நம்ம செய்ய முடியாது. இப்ப யூ ஆர் புக்ட் ட்ரெயின், ட்ரெயினுக்கு நீங்க பயணிக்கணும். இன்னைக்கு ஈவினிங் 8 மணிக்கு ட்ரெயின் இருக்கு. ஸோ இங்கேருந்து நீங்கள் பயணிக்கும் பொழுது பிளான் பண்ணணும். ஐயோ நான் வந்து ட்ரெயினுக்கு போய் பிடிச்சிடணும், எப்படி கனெக்ட் ஆகி ரீச் ஆயிடணும், ரீச் ஆயிடும் என்று அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் ஃபீலிங் வரும்போது தான் யூ டேக் என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், என்னென்ன எடுத்துகிட்டு போகக்கூடாது என்று எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி. யூ வில் ஆர்கனைஸ் யுவர் செல்ஃப், அதர்வைஸ் யூ வில் அன்ஆர்கனைஸ். ட்ரெயின் வந்து நம்ம நிற்கிற நேரத்தில், நம்ம போகிற நேரத்தில் அது நிற்காது, அது நிற்கிற நேரத்தில் நம்ம போகணும். ஸோ ஸ்ட்ரெஸ் இஸ் ஆல்வேஸ் பாசிட்டிவ். வி டூ ஹேவ் நெகட்டிவ் ஸ்ட்ரெஸ். ஒரு கையில ஒரு கிளாஸ் டம்ளர், ஒரு பிளாஸ்க் எடுத்துக்கோங்க. வெயிட்லெஸ் நீங்க இதே வச்சுக்கிட்டு, இப்ப வெயிட்லெஸ் நான் வந்து தூக்கலாம் வைக்கலாம், தொடர்ந்து நான் வைத்து கொண்டே இருந்தால், தொடர்ந்து இப்படியே பிடிச்சுன்னு ஒரு 1 hour இருந்தேன்னா என்ன ஆகும், கண்டிப்பா வலிக்க ஆரம்பிக்கும், கை வலிக்க ஆரம்பிக்கும். ஸோ யூ ஷுட் ஏபிள் டு ப்ராசஸ் த இமோஷன். இப்ப கோபம் கண்டிப்பா படணுங்க எல்லா நேரத்துலயும். ஐயோ அன்பு அன்பு இருந்துன்னு சொல்லி நம்ம தாங்கிக்கிட்டே இருக்க முடியாது. சில நேரம் நம்ம கோபப்பட வேண்டும். நீங்க கல்லூரியில ஒரு பேராசிரியர்லாம் இருக்கீங்க, யூ இன்ஸ்ட்ரக்ட் யுவர் ஸ்டூடெண்ட், ஓகே யூ ஹேவ் டு டூ யுவர் அசைன்மெண்ட். எவ்வளவுதான் அசைன்மெண்ட் கொடுத்தாலும் கடைசி வரைக்கும் அவங்க பண்ணவே இல்லை என்றால் என்ன பண்ணணும், யூ ஹேவ் டு கிவ் சம் பனிஷ்மெண்ட். ஓகே, இல்ல இதே வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் அது வந்து செய்ய ஆரம்பிப்பார்கள். ஸோ அந்த நெகட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நீங்க என்ன செய்ய வேண்டும், ஓகே யூ ஷுட் ஏபிள் டு ப்ராசஸ் இட். இப்ப பாருங்க, ஒரு சில பேர் பார்க்கும்பொழுது கோபம் வரும், ஒரு சில பேருக்கும்போது பொறாமை வரும், இது இயல்பு. ஐயோ ஐ சி ஆல்வேஸ் பாசிட்டிவ், எல்லாமே பாசிட்டிவா நினைக்கிறது ஓகே, ஐடியாலஜிக்கலி இஸ் ஆல்வேஸ் குட், பட் இட் ஆல்வேஸ் சவுண்ட்ஸ் சம்டைம் இந்த நெகட்டிவ் இமோஷன்ஸ் வந்து நம்மளும் அதை வந்து ப்ராசஸ் பண்ண வேண்டும். ஒரு முறை ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கேட்கிறான், அந்த நெகட்டிவ் ஸ்ட்ரெஸ்னா என்னன்னு சொல்லி கேட்கிறப்ப ஒரு ஆசிரியர் ஒரு தக்காளியை கொடுக்குறாரு. ஒரு கிலோ தக்காளியை நீ எங்க போனாலும் சரி இந்த தக்காளியை நீ கையிலே எடுத்துக்கிட்டே போன்பா சொல்றார். தூங்கும் போதும் சரி, இது போதும் சரி, விளையாடும் போது எப்போதுமே உன் கையில அந்த தக்காளி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இப்ப பார்த்தா அவர் தக்காளியே எடுத்துட்டு போறான். அந்த பையன் 1 நாள் ஆகாது, 2 நாள் ஆகுது, 3 நாள் ஆகுது, கடைசியில என்னாச்சு, அந்த தக்காளி அழுக ஆரம்பிக்குது. அழுக ஆரம்பிக்க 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 அந்த ஒரு பேட் ஸ்மெல், ஒரு மோசமான அந்த ஸ்மெல் ஆனது பரவுகின்றது. அதை பார்த்துட்டு அவன் பையன் சாட்ட போய், சார் என்னால முடியல சார், இந்த தக்காளியினால போற வரல நாத்தம் தாங்க முடியல என்று சொல்லுகின்றாரு. அப்பதான் சொன்னார், இதுதான் உன்னுடைய நெகட்டிவ் இமோஷன். இப்ப ஒரு ஆங்கர் இருக்கு, கோபம் இருக்கு, அதை பார்த்தா அடிக்கன் போல தோணுது, கோபம் உணர்வு கண்டிப்பா வரும். அந்த உணர்வு வந்து தொடர்ந்து உள்ளே இருந்தால் கண்டிப்பா நம்முடைய உணர்வு வந்து நம்முடைய உடலை பாதிக்கும். அதான் சொல்றாங்க, உங்க அதிகமா இஃப் யூ ஆர் சப்ரஸிங் யுவர் ஆங்கர், ஆங்கர் கோபத்தை வந்து காட்டவில்லை என்றால் உங்களுடைய கிட்னி லிவர் வந்து கிட்னி வந்து இல் ஸ்பாயில், உங்களுடைய கிட்னி வந்து ஸ்பாயில் ஆகுதுன்னு சொன்னேன். ஸோ அந்த நெகட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஒழுங்கான முறையில் ப்ராசஸ் பண்ணணும். ஐ வில் சே ஹேண்டில் திஸ் நெகட்டிவ் ஸ்ட்ரெஸ் இந்த ரெமெடி, ஸ்ட்ரெஸ்ஸை வந்து எப்படி ரிமூவ் பண்ண வேண்டும் என்று அந்த கடைசி 4 வகுப்பில் நான் பார்க்கின்றேன். அதுக்கப்புறம் அக்யூட் ஸ்ட்ரெஸ். அக்யூட் ஸ்ட்ரெஸ்னா என்னன்னா ஷார்ட் டேர்ம் ஸ்ட்ரெஸ், கொஞ்ச நேரம் இருக்கும், கொஞ்ச நேரத்தில் போயிடும். இப்போ ஒரு அசைன்மெண்ட் இந்த ஒரு 1 வாரத்தில் நீங்கள் முடிக்கணும்னா
எல்லாருமே பைத்தியம் முடிச்ச மாதிரி அழிவாங்க. ஒரு அசைன்மெண்ட் ஈஸியா முடிச்சிடலாம். ஒரு நாலு சப்ஜெக்ட் நாலு பேரும் அசைன்மெண்ட் கிளாஸ் பிரசன்டேஷன் அது இருந்த ஹோம்ஒர்க் அதிகமா கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா ஸ்ட்ரெஸ் இருக்கும். அந்த முடிக்கிறது வரைக்கும் அந்த ஸ்ட்ரெஸ் ஃபீலிங் கண்டிப்பா உங்களை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரெஸ் ஃபீலிங் அதிகமா இருக்கப்ப அதிகமா இருக்க இருக்க நீங்க ஒரு இதுல அசைன்மெண்ட் எழுதிக்கு இருப்பீங்க. ஐயோ அந்த மேம் அதிகமா திட்டுவாங்களே ரொம்ப அடிப்பாங்களே சோ அதுக்கு நம்ம ஜம்ப் பண்ணுவோம். அது செய்யும் போது ஐயோ இந்த இது பண்ணலாம் நான் இது நாளைக்கே கிளாஸ் இருக்கு நாளைக்கே பிரசன் பண்ண இவ்வாறு நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் அடக்கி கொண்டே போகும். பட் இட்ஸ் ஓன்லி ஷார்ட் டைம். அந்த அசைன்மெண்ட் எல்லாம் முடிச்சிட்டீங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ் ஆனது ரிலீவ் ஆயிடும். So this is chronic stress. We human beings, we undergo this. இது வந்து லாங் பீரியட் ஆஃப் டைம் ஒன் ஹவரா இருக்கலாம் ஒன் இயரா இருக்கலாம் டூ இயரா இருக்கலாம் தொடர்ந்து இருக்கும். குறிப்பாக நம்முடைய குடும்பத்துல பொருளாதார கஷ்டமா இருக்கலாம் வறுமை சூழ்நிலையா இருக்கலாம் அல்லது குடும்பத்துல புரோக்கன் ஃபேமிலிஸ் அம்மா அப்பாவுடைய சண்டையா இருக்கலாம் அப்பா வந்து குடியாரா பிரச்சனை பண்ணவரா இருக்கலாம் இவ்வாறு இந்த இது வந்து ஒரு வருஷத்துல முடிஞ்சிடாதுங்க பல வருஷத்துல இந்த ஸ்ட்ரெஸ் இருக்கும். சோ நான்கு வகையான ஸ்ட்ரெஸ் நம்ம பார்த்தோம். பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ் விச் ஆல்வேஸ் இஸ் குட் விச் எனர்ஜைஸ் யூ. இரண்டாவது பார்க்கும் பொழுது நெகட்டிவ் ஸ்ட்ரெஸ் என்ன ஆயிருமோ என்ன ஆயிருமோ என்ன ஆயிருமோ என்று அந்த ஒரு பயம் பதட்டம் இருக்கும். அக்யூட் ஸ்ட்ரெஸ் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் ஷார்ட் டைம் அண்ட் இட் வில் கோ ஒன்ஸ் த டேர்ம் கெட்ஸ் ஓவர். அண்ட் க்ரானிக் இட்ஸ் அ லாங் ப்ராசஸ் லாங் இயர் பல இட்ஸ் அ ட்ராமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ். குறிப்பாக அண்மையில வந்து ஒரு ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ் அவர்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுப்பது ஒரு ஃபேமிலி கவுன்சிலிங் சென்றிருந்தேன். அந்த குடும்பமானது குடும்பமானது சின்ன வயசுல அவங்க வந்து ஸ்ரீலங்கால இருக்காங்க. அப்ப வந்து அந்த போர்க்காலம் சண்டை அந்த அணுகுண்டு சத்தம் கேட்க கேட்க அதனாலதான் ஒரு வண்டியோடைய ஹார்ன் சவுண்ட் கேட்டாலே ஷீ கெட்ஸ் ஷாக் ஒரு பய உணர்வு அதிகம். யாரும் நீங்க வந்து யாரோ அடிக்க வராங்க யாரோ நீங்க கழுத்து நிதிக்க வராங்க என்ற ஒரு பயம் பதட்டமானது அவர்களிடத்திலே சொல்வார்கள். சோ இந்த மாதிரி இந்த ஒரு சில நேரங்கள்ல இந்த சுனாமியால் அஃபெக்ட் பண்ணவங்க அதாவது திடீர் என்று ஒரு அனுபவம் எங்க நான் கோயம்புத்தூர்ல இருக்கும் பொழுது ஒரு யங்ஸ்டருக்கு வந்து ஒரிஜினலி ஃப்ரம் திருநெல்வேலி. அவன் சின்ன வயசுல ஐ திங்க் வி வாஸ் ஸ்டடிங் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் அவங்க தங்கச்சி வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படித்து கொண்டிருக்கின்ற அவங்க கண்ணுக்கு முன்னாடியே அவங்க அம்மாவும் அப்பாவும் கடன் தொல்லையால் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். கடன் தொல்லையால் நெருப்பு ஊற்றி கொண்டு நெருப்பு பற்ற வைத்து அவர்கள் தற்கொலை செய்கிறார். அதை பார்த்ததுல இருந்து அந்த பையன் பொண்ணு ஓகே ஏன்னா சின்ன வயசு அவளுக்கு பாதிப்பு இல்ல அந்த பையன் வந்து சஃபரிங் ஃப்ரம் த ட்ரோமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் போஸ்ட் ட்ரோமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க. ஸோ இஸ் அ வெரி குட் டிரைவர் ஒரு 100 மீட்டர்ஸ் ஆட்டோ நல்லா ஓட்டும். நீங்க போய் ஆட்டோ அந்த 100 மீட்டர்ஸ் தான் நீங்க ஓட்டிட்டு வாடான்னு சொல்லி போய் அங்கே போயிட்டு வாடான்னு சொல்லி ஒரு 100 மீட்டர்ஸ் அனுப்புனீங்கன்னா அவன் போயிட்டு வர்றதுக்குள்ள நீங்களே நடந்து போயிட்டு வந்துடலாம். இப்ப குட் ஆஃப்டர்நூன் சொல்லி அவனை விஷ் பண்ணம்னா ஒரு 5 நிமிஷம் கழிச்சு குட் ஆஃப்டர்நூன் ஃபாதர் என்று சொல்லுவான். அதாவது எந்த இதுல அதாவது இஸ் ப்ராசஸிங் மனசுல பல விதமான ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங் அவனுக்குள் போய்கொண்டிருக்கிறது. ஜஸ்ட் எக்ஸாம்பிள் ஃபார் ட்ரோமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வாட் ஆர் த காசஸ் ஃபார் ஸ்ட்ரெஸ்? நீங்க உங்களோட மைண்ட் வாய்ஸ் தெரியுது ஃபாதர் இவ்வளவு நேரமா பேசிக்கிறீங்க நீங்க பேசுறதே எங்களுக்கு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கின்றது என்று உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்கின்றது. இருந்த போதிலும் we have come to learn. ஓகே நம்ம வந்து we have come to learn. Let us see what are the causes for stress. நம்முடைய வாழ்க்கை முறை நவீன வாழ்க்கை முறையை நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங்காய் உருவாக்குகின்றது. ஒரு சில பேர் நீங்க சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க நாங்கெல்லாம் அந்த காலத்துல என்ன பண்ணோம் தெரியுமா என்று சொல்லுவாங்க. அந்த காலத்திலயும் ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுங்க அவர்களுக்கு they are able to manage. ஏன்னா அதிக அளவு பணி இல்லை. ஆனா இந்த நேரத்துல வந்து பார்க்கும் பொழுது இன்றைய தலைமுறை வந்து பலவிதமான டெக்னாலஜிக்கல் வேர்ல்ட்ல இருக்கிறோம். டெக்னாலஜி ஃபார் எக்ஸாம்பிள் மொபைல் போன் கண்டிப்பா இந்த மொபைல் போன் வருகின்ற அந்த ஸ்ட்ரெஸ் வந்து நம்முடைய வாழ்க்கையில நம்ம பல முறை நம்ம வந்து சந்தித்து வருகின்றோம். பலவிதமான அடிக்ஷன் நம்ம யூடியூப் பார்க்கின்றோம் வாட்ஸ்அப் பார்க்கின்றோம் ஃபேஸ்புக் பார்க்கின்றோம். இது இதனால அகேன்ஸ்ட் டெக்னாலஜி பண்ணணும் ஐ எம் ரியலி ஃபார் இட். டெக்னாலஜி இஸ் ரியலி ஹெல்பிங் அஸ் இஸ் ஹெல்பிங் அஸ் டு கனெக்ட். நம்ம தமிழ்நாட்டில் இல்லை உலகத்தில் நம்ம எங்கெங்கே இருந்தாலும்
it is helping us to connect together நம்ம பேசுவதற்கு நம்ம அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்கு இந்த டெக்னாலஜி ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கிறது ஆனால் இந்த உதவி செய்யிறது பல உபத்திரங்களை நமக்கு கொடுத்து வருகின்றது என்னென்னலாம் உபத்திரம் வருகின்றது என்று நாம் பார்க்கின்றது இந்த ஆப் இருக்கு அது இந்த ஸ்மார்ட் போன்ல பல ஆப் இருக்கு இந்த ஆப்புகள் தான் நமக்கு ஆப்பு வைக்குது நம்மளோட ஏன்னா எல்லாத்துக்குமே இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்க்கும் பொழுது ஓகே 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 நினைக்கிறோம் எல்லாத்துக்குமே நம்ம ஓகே சொல்லிடுறோம் இதனால ஹேக்கர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க நம்மளுடைய பர்சனல் டீடைல்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்றது ஈஸியா நினைக்கும் இப்ப இந்த டிக்டாக் வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கின்றது அந்த டிக்டாக்கை வச்சு கேலி பண்ணி பல விதமான யூடியூப் வீடியோஸ் நீங்க அட்ராசிட்டிஸ் நீங்க பார்த்திருப்பீங்க இருந்த போதிலும் அதுல ஏன் டிக்டாக்ல போறாங்க என்று உளவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது அண்மையில ஒரு ரிசர்ச் நான் ஒன்று வாசித்தேன் ரொம்ப அருமையான ஒரு ரிசர்ச் அதாவது செல்ஃபி நீங்க எடுப்பீங்க செல்ஃபி நம்ம அழகா நம்ம பல விதங்கள்ல நம்ம போட்டோ எடுப்போம் அந்த செல்ஃபியை பல விதமான அடிக்ஷன் நமக்கு கொடுக்கின்றது அந்த செல்ஃபி எடுக்கிறப்ப நம்ம ஒரு 10 போட்டோ எடுக்கிறோம் வச்சுக்கோங்களேன் அதுல ஒரு போட்டோ நானும் செல்ஃபி எடுப்பேன் நான் இல்லையே நான் சொல்லல அந்த 10 போட்டோஸ்ல ஒரு போட்டோ தான் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் ஏன் அந்த டிபில வைப்பதற்கு நம்ம அதைத்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் மற்ற போட்டோஸ் நீங்க எடுத்த போட்டோ உங்களுடைய முகமே உங்களுக்கே பிடிக்கல அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் அப்ப செல்ஃபி இட் லீட்ஸ் டு லோன்லினஸ் செல்ஃபி லீட்ஸ் டு லோன்லினஸ் என்ன மொட்டை தலைக்கும் முடங்காலுக்கும் முடிச்சு போறேன்னு நினைக்காதீங்க திஸ் இஸ் த ரியாலிட்டி உங்களுடைய செல்ஃபி எடுக்கும் பொழுது என்ன ஒரு முன்னாடிலாம் நம்ம குரூப் போட்டோ எடுப்போம் அதுவும் அந்த பழைய கேமரா எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ரோல் வச்சு பிலிம் ரோல் வச்சு எடுக்கிறோம் ரொம்ப பார்த்து பார்த்து எக்கனாமிக்கா எடுப்போம் ஏன்னா கழுவுறதுக்கு அதுக்கு டெவலப் பண்றதுக்கு நம்ம அதிகமா காசு செலவு பார்த்து பார்த்து தருவோம் இதெல்லாம் சேர்ந்து வாங்க சரிங்க அந்த ஒரு ஸ்மைல் கொடுங்க ஃபேமிலி போட்டோஸ் எடுக்கிறப்ப நம்ம செய்திருப்போம் இப்ப வந்து பார்க்கும் பொழுது எத்தனை வேணா எடுக்கலாம் எவ்வளவு வேணா நம்ம கிளிக் பண்ணலாம் ஆனா இந்த ஒரு இதை வந்து பார்க்கும் பொழுது நான் செல்ஃபி எடுக்கும் போது அந்த போட்டோ எடுப்பதற்கு கூட எனக்கு யாரும் இல்லை அந்த என்னுடைய அழகை நீ ரொம்ப அழகா அம்மா சொல்லுவாங்களே பார்த்து நீ ரொம்ப அழகா இருக்கு ஏன்னா இந்த டெக்னாலஜி வேர்ல்ட் என்ன சொல்லுது வேலையில பிஸியா வச்சிருக்கு அம்மாவை ஸ்ட்ரெஸ் வச்சிருக்கு ஸ்ட்ரெஸ்ஸா வச்சுட்டு கொண்டிருக்கு வெளியில வேலைக்கு போகணும் பிள்ளைக்கு வந்து சாப்பாடு செய்யணும் அது செய்யணும் இது செய்யணும் சொல்லும்போது தன்னுடைய பிள்ளையுடைய அழகை ரசிக்க ஒரு வாய்ப்பு கொடுத்துள்ள பெற்றோர்களுக்கு சம்பாதிக்கணும் அது பண்ணும் இது பண்ணும் என்று சோ நம்முடைய நவீன வாழ்க்கை முறை வந்து இட் லீட்ஸ் டு ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப் இரண்டாவதாக நாம் பார்க்கும்போது நாம் செய்கின்ற தொழிலுடைய தன்மை லீட்ஸ் டு ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங் ஓகே இதுல வந்து நம்ம பார்க்கணும் நீங்க ஒரு கிராமத்துல ஒரு போஸ்ட் ஆபீஸ்ல ஒரு மேனேஜர் வேலை செய்யணும் அப்பப்ப வேலை வரும் ஸோ யூ ஆல்சோ கீப் யுவர் செல்ஃப் பிஸி அட் த சேம் டைம் யூ ஃபீல் ரிலாக்ஸ் ஆனா அதே நேரத்துல இஃப் யூ ஆர் தேர் அஸ் எடிட்டர் ஆஃப் அ மேகசின் ஆர் எடிட்டர் ஆஃப் த நியூஸ் பேப்பர் நியூஸ் பேப்பர் எடிட்டரா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஸோ அந்த நேச்சர் பல நபர்கள் இருக்காங்க ப்ரூஃப் ரீடிங் பார்க்கணும் நியூஸ் கலெக்ட் பண்ணும் அந்த போட்டோஸ் டெவலப் பண்ணும் இதே மாதிரி பலவிதமான வேலைகள் இருக்கின்றது யாராச்சும் ஒருத்தன் ஒரு வேலைக்கு வரலைன்னா ஐயோ ஆவரலையே இவன் வேலையே இந்த வேலை செய்யலையே அந்த வேலை செய்ய யூ ஃபில் சோ ஸ்ட்ரெஸ் ஸோ நம்மளுடைய எந்த வேலை செய்கின்றோமோ அந்த வேலை கூட என்ன பண்ணுகின்றது நம்முடைய செய்கின்ற அதிகமான ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங் கொடுக்கின்றது அடுத்ததாக பணியிட ஒர்க் என்வாயன்மெண்ட் எந்த இடத்துல நீங்க வேலை செய்யறீங்களோ அதுவும் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்கின்றது முதல் இடத்துல நான் பார்த்தோம் என்றால் நீ ஒரு என்னுடைய நண்பன் ஒரு போலீஸா இருக்கின்றான் அதுவும் டிராபிக் போலீஸா இருக்கின்றார் அவங்க அப்பா சொல்லுவார் என்னைய நீ இப்படி கஷ்டப்படுத்துறீங்களா நீ நடுத்தரவுலதான் நடிக்கணும் நீ நடுத்தரவுலதான் நிக்கணும்னு சொன்னா கடைசியில் அவர் வந்து டிராபிக் இன்ஸ்பெக்டராக அவர் இருக்கின்றார் அவருக்கு வந்து பார்க்கும் பொழுது பல விதமான ஸ்ட்ரெஸ் இருக்கும் அதாவது எல்லாமே சிக்னலை ஃபாலோ பண்ணி கரெக்டா பண்ணாங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது ஆனா திடீர்னு ஹார்ன் அடிப்பாங்க திடீர்னு கூட்ட நெரிசலா இருக்கும் அப்போ வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வரும் அதை கிளியர் பண்ணணும் இந்த மாதிரி நம்மளுடைய ஒர்க் என்வாயன்மெண்ட் ஆல்சோ லீட்ஸ் டு ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங் அடுத்ததாக நாம் சந்திக்கின்ற நபர்கள் யாரெல்லாம் பார்க்கிறீங்களோ அவர்களும் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கின்ற நபர்களாக இருக்கின்றார்கள் ஒரு சில பேர் இருக்காங்க பெசிமிஸ்ட்னு சொல்லுவாங்க எதிர்மறை ஆளர்கள் இருக்காங்க மொத்தம் மூன்று வகையான நபர்கள் இருக்கிறார்கள் ஒன்னு வந்து பெசிமிஸ்ட் நீ என்னதான் செஞ்சாலும் சரி
இதுதானா நாங்களும் அந்த காலத்துல அருமையா செய்வோம் நீங்க எல்லாம் என்ன செய்வீங்க என்று ஒரு எனக்கு இங்க ஒரு முன்னாடி ஒரு வயதான ஒரு தந்தை இருந்தார் யூஷுவலா நாங்க வந்து இந்த நோட்டீஸ் போர்டு வெல்கம் ஆர் ஹாப்பி பர்த்டே நோட்டீஸ் போர்டு நம்ம செய்வோம் நைட்டு ஃபுல்லா உட்காந்து நைட்டு ஃபுல்லா உட்காந்து கம்ப்யூட்டர்ல பிரிண்ட் அவுட் எடுத்து கட் பண்ணி லெட்டர்ஸ் கட் பண்ணி அழகா நாங்க போடுவோம் அது நைட்டு 11:00 to 12:00 அடுத்த நாள் காலையில அதை பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு நோட்டீஸ் போடா நாங்கெல்லாம் அப்படி பண்ணுவோம் பாருன்னு சொல்லி அவர்களுடைய புராணத்தை தான் அவர்கள் பேசி கொண்டிருப்பார்கள் சோ தேர் கால்ட் பெசிமிஸ்ட் பீப்புள் இரண்டாவதாக பார்க்கும் போது ஆப்டிமிஸ்ட் நீ நல்லாவே பண்ணாட்டினாலும் ஏய் பாப்பா பரவாயில்ல இந்த முறை இந்த முறை செய்யாட்டாலும் பரவாயில்ல அடுத்த முறை நீ செய்யலாம் அடுத்த முறை இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு என்கரேஜ் பண்றவங்க பல பேர் நபர்கள் நமக்கு இருப்பார்கள் குறிப்பா நம்முடைய பெற்றோர்களே இருப்பார்கள் கவலைப்படாதம்மா இந்த இது பிடிச்சா பரவாயில்ல அடுத்து நம்ம ட்ரை பண்ணலாம் என்று நம்முடைய வளர்ச்சிக்கு உதவி செய்ய நம்முடைய பெற்றோர்கள் ஆசிரியர்கள் அல்லது அருட்சகோதரிகள் நமக்கு உதவி செய்பவர்களாக இருப்பார்கள் சோ அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்கும் பொழுது ஸ்ட்ரெஸ் என்ன காசுன்னு பார்த்தா வேற யாருமே இல்லைங்க நம்ம தாங்க நம்ம தான் பிரச்சனைக்கே காரணம் அதுவும் நம்ம மனசு இருக்கு நம்முடைய எண்ணங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுக்கும் பாருங்க அத நீங்க கண்ட்ரோல் பண்ணலன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது குறிப்பா அந்த தேர்வு நேரத்திலையும் சரி ஏதாச்சும் ப்ரோக்ராம் கொடுக்கும் போது அதாவது அது வரைக்கும் நல்லா இருக்கும் மனசுல ஓடும் ஐய் இது நான் பேசிக்கிறேன் இதனால அவங்க எதுவும் சொல்லிடுவாங்களோ இவங்க எதுவும் சொல்லிடுவாங்களோ அவங்க இது பேசிடுவாங்களோ இவர்கள் எதுவும் பேசிடுவாங்களோன்னு மற்றவர்களுடைய ஒப்பீனியனுக்காகவே நாம் வாழ்ந்து வருகின்றோம் இந்த நேரங்கள்ல இது வி அண்டர்கோ லாட் ஆஃப் ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங் பிகாஸ் ஆஃப் செல்ஃப் மற்றதெல்லாம் எக்ஸ்டர்னல் எப்போதுமே ஸ்ட்ரெஸ் வந்து ரெண்டு வழியா பார்க்கலாம் ஒன்னு வந்து எக்ஸ்டர்னல் மற்றவர்கள் மூலியமாக மற்ற சூழ்நிலைகள் மூலியமாக மற்ற நபர்களின் வழியாக உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வரும் இரண்டாவது பார்க்கும் பொழுது இன்டர்னல் ஸ்ட்ரெஸ் நானே எப்படி அதை பார்க்கிறேன் பல பேருக்கு அந்த எக்ஸாம் முடிச்சு வந்தோடனே ஒரு ஃபீலிங் வரும் என்னத்தடா எக்ஸாம் எழுதுனா அந்த கொஸ்டினை பார்த்து கசக்கி முதல்ல எரிவோம் அது ஒரு சில பேர் வந்து நம்ம எழுதின பேப்பரையே நம்ம திருப்பி பார்க்க மாட்டோம் ஏன்னா அப்பவே ஒரு பயம் ஐயோ இப்படி எழுதியிருக்கோம் ரொம்ப மோசமா எழுதியிருக்குமே என்று வி மோஸ்ட் ஆஃப் த டைம் வி வொரிட் அபவுட் அதர்ஸ் மற்றவர்களுக்காக நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம் மூன்றாவது நம்முடைய நிகழ்வுகள் மேஜர் ஈவெண்ட்ஸ் ஓகே அதாவது நம்முடைய க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் ஓகே இஃப் சம்படி நம்முடைய பெற்றோர்களா நம்முடைய க்ளோஸ் ரிலேட்டிவ் இறந்து விட்டால் ரொம்ப கஷ்டமா இருக்கும் இட்ஸ் அ வெரி பெயின்ஃபுல் ஈவெண்ட் நம்ம பாசிட்டிவ் நினைக்கிறோம் அது நினைக்கிறோம் பல முறை நம்ம சொல்றோம் இதே நேரத்துல நம்முடைய பெற்றோர்களோ நம்முடைய உடன்பிறப்புகளோ நம்முடைய நண்பர்களோ நம்மை விட்டு சென்று விட்டார்கள் என்றால் இறப்பை வந்து நம்ம அக்செப்ட் எதையுமே வந்து கடவுளை ஏன் கடவுளை எனக்கு முன்னாடி இப்படி பண்ணீங்க என்று பல நேரங்களில் நம்ம கடவுளையும் மற்றவர்களையும் புலம்பிக் கொண்டுதான் இருப்போம் நம்முடைய இது we should able to process the emotion அதே நேரத்துல வந்து யாராச்சும் உங்களை கேள்வி பண்றாங்க இது மாதிரி பண்ணும் பொழுது கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும் அதே மாதிரி திருமணத்தில் இருக்கின்றவங்க டிவோர்ஸ் வந்துருமா அல்லது என்னுடைய லவ்வர் இவன் வந்து எனக்கு கடைசி வரைக்கும் விசுவாசமா இருப்பானா இல்ல என்னை கடைசியிலே கழிச்சு விட்டு போயிருவானா என்று பல விதமான இது அதே போல அடிக்ஷன் யாராச்சும் குடும்பத்துல வந்து அடிக்ஷன்ல இருக்கிறவங்க இதெல்லாம் நினைக்கிற போது மேஜர் ஈவெண்ட் தட் ஆல்சோ லீட்ஸ் டு ஸ்ட்ரெஸ் இறுதியாக நம்முடைய இருக்கின்ற ஒரு பொறுப்பு ஓகே உங்க கிளாஸ்மேட்ஸ் ஆர் HOD இஸ் இன்ட்ரெஸ்டிங் ஓகே நம்ம காலேஜ்ல இந்த ஒரு ஃபங்க்ஷன் வருதுமா யூ ஆர் த MC சொல்லி உங்களை வந்து மாஸ்டர் ஆஃப் த செரமனி நீ தான் நிகழ்ச்சி வந்து ஒருங்கிணைக்க வேண்டும் சொன்னாலே போதும் அவ்வளவுதான் இது வரைக்கும் உங்க மேல ஒரு ஹை ஒப்பீனியன் இருந்திருக்கும் ஐயோ போச்சு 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 என்று ஒரு நெகட்டிவான ஒரு சிந்தனை நம்முடைய வருகின்ற ஒரு பொறுப்பு இல்லைன்னா உங்களுடைய கிளாஸ் லீடர் உங்களை வந்து அப்பாயின்மெண்டான்னு வச்சுக்கோங்க நீங்க கிளாஸ் லீடர் ஓகே என்னுடைய தலைமைத்துவதி ஐ வாண்ட் டு எக்ஸசைஸ் மை லீடர்ஷிப் என்று பாசிட்டிவா நினைப்பீங்க உடனே வந்து உங்க கிளாஸ் உங்களுடைய கிளாஸ் மிஸ் ஏ நீ என்ன பெரிய ஆளா என்ன பெரிய ஆளு உன்னைய பார்த்த நீ என்ன உனக்கு தெரியாதா நீ என்ன பண்ற நீ இப்ப யோக்கிய மாதிரி பேசுறிய என்று மட்டும் தட்டி பேசும் பொழுது நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம இட் லீட்ஸ் டு ஸ்ட்ரெஸ் ஸோ இதெல்லாம் நம்முடைய ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங் ஆக இருக்கின்றது ஸோ வாட் ஆர் த சிம்டம்ஸ் வாட் ஆர் த சிம்டம்ஸ் வி அண்டர்கோ ஸோ எப்பொழுதுமே எக்ஸாம் எக்ஸாம் நான் நிறைய பேசிட்டேங்க நவ் ஐ வுட் லைக் டு கண்டக்ட் அ டெஸ்ட் செல்ஃப் அசஸ்மெண்ட் வெதர் டு ஃபைண்ட் யூ வெதர் யூ ஹாவ் அ ஸ்ட்ரெஸ் ஆர் நாட் அது ஒன் ஐ வில் கிவ் யூ அ க்வெஸ்சன் அண்ட் ஐ வில் எக்ஸ்பிளைன் த க்வெஸ்சன் கிளியர்லி யூ ஹாவ் டு அசஸ் ஓகே நீங்க
அதோடைய மதிப்பெண் உங்களுக்கு நீங்களே நீங்க போட வேண்டும் சோ வி ஆர் கோயிங் ஃபார் அ டெஸ்ட் ஆர் யூ ரெடி ஓகே ஐ திங்க் யூ ஆர் ரெடி வித் தி ஆன்சர் யூ ஹேவ் டு ஆன்சர் மீ சோ ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் பொது இடங்களில் புதியவர்கள் யாராவது நம்மிடம் வந்து பேசும் பொழுது ஓகே இப்ப வாட் யூ மஸ்ட் டு நம்பர் க்வெஸ்சன் நம்பர் போடுங்க ஏ ஆர் பி ஆர் சி இதை தான் நீங்க வந்து எழுத போறோம் ஓகேவா சோ இட்ஸ் செல்ஃப் அசஸ்மெண்ட் நீங்களே உங்களுக்கு மார்க் போட போறீங்க பொது இடங்கள் ஒரு காமனான ஒரு இடம் இடத்துல வந்து ஒரு புதியவர்கள் புது நம்பர் இதுவரை நீங்க பார்க்கவே இல்லை ஏய் நல்லா இருக்கியா என்று பேச வராங்கன்னு வச்சுக்கோங்க நீங்க அதுக்கு எவ்வளவு பார்க்க கொடுப்பீங்க ஏன்னா ஆர்வத்தோடு நான் பேசுவேன் நானும் நல்லா இருக்கேன்னு சொல்லி நீங்கள் பேசுவீங்களா இல்ல அவர்கள் பேசுகின்ற விஷயம் உங்களுக்கு பிடித்தமான விஷயமாக இருந்தால் கொஞ்ச நேரம் பேசுவேன்னா பி போடணும் இல்ல யாரா இருந்தாலும் ஐயோ பார்த்து ரொம்ப கான்சியஸா பேசுவேன் ஒரு வார்த்தை இல்ல ரெண்டு வார்த்தை அதுக்கு மேல பேசினா அவங்க எனக்கு 10 ரூபா கொடுக்கணும் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு இருக்கிறவர்கள் சோ பொது இடங்களில் புதிய நபர்கள் வந்து பேசும் பொழுது எந்த அளவுக்கு நீங்க மார்க் போடுவீங்க ஏ ஆர் பி ஆர் சி ஓகே ஷால் யூ கோ ஃபார் நெக்ஸ்ட் ஒரு 10 க்வெஸ்சன் தான் ரொம்ப சிம்பிளான க்வெஸ்சன் ஐ ஹவ் ஃப்ரேம்ட் ஒன்லி ஃபார் யூ உங்களுக்காக உருவாக்கியது ஸோ கல்லூரியில் அல்லது வீட்டில் செய்து முடிக்க வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு உங்க வீட்டில் நிறைய வேலை இருக்கு அல்லது ஐயோ அந்த அசைன்மெண்ட் அந்த ரெக்கார்ட் ஒர்க் இந்த ரெக்கார்ட் ஒர்க் அது நினைச்சாலே மண்டி பிச்சுக்கள் போல இருக்குங்கிறப்ப என்ன மாதிரி உணர்வு இருக்கு ஏ செய்யற வரைக்கும் செய்வேன் என்ற ஒரு என்று வழக்கமான வேகத்திலே இதுக்காக ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ண மாட்டேன் ஐ டூ ஜஸ்டிஸ் அதுக்காக நான் செய்யாமலாம் போக மாட்டேங்க வீட்டில் கூப்பிட்டதா இருந்தாலும் பெருக்கிறதா இருந்தாலும் துவைக்கிறதா இருந்தாலும் இல்லை நான் கல்லூரியில் படிக்கிறதாலும் செய்யற வரைக்கும் நான் செய்வேன் செய்யாத பீனா வேலைகளை முன்னிறுத்தி நேரத்தை வீணாக்குவன் ஓகே இந்த நேரத்துல நான் இது செய்யணும் இந்த நேரத்துல இது செய்யணும் நான் பிளான் பண்ணி வேலை செய்வேன் மூணாவது ஐயோ இவ்வளவு வேலையா எப்ப முடிக்க போறேன் எப்ப முடிக்க போறேன் என்ற ஒரு பதட்டத்தோடு மலைத்து ரொம்ப ஒரு பதட்ட நிலையில் இருக்கிறீர்களா சோ யூ ஹேவ் டு ஆன்சர் ஏ ஆர் பி ஆர் சி ஓகே கொரோனாவை முன்னிட்டு நீண்ட நாள் கல்லூரி விடுமுறை மற்றும் ஊரடங்கு இவற்றை நினைக்கும் போது அதை நினைக்கும் போது மனசுல வந்து ஹாப்பி கொரோனா ஹாலிடேஸ் சொல்லிட்டு திறக்கிறப்ப திறக்கட்டுங்க நம்ம இப்ப திறந்தா போவேன் இல்ல இன்னும் 2 மாசம் கழிச்சா திறக்கிறப்ப திறக்கட்டும் என்ற உணர்வில் இருக்கிறவங்க ஏ போடணும் பி வந்து எப்பதான் இதை நீங்கி கல்லூரிக்கு போய் திறக்கணுமோ திறந்து முடிச்சு எக்ஸாம் எழுதி நான் வேலைக்கு போகணும் அந்த ஒரு ஒரு விதமான ஒரு என்சைட்டி மூமெண்ட் இருக்கிறது மூன்றாவது ஐயோ ஏன் எதிர்காலம் என்ன போகுது எப்படி இருக்க போகுது நான் என்ன செய்ய போகின்றேன் என்று முடிய பிச்சுகள் இருக்கிறவங்க சி போடணும் யூ பிளேஸ் யுவர் செல்ஃப் ஓகே கொரோனாவை நினைக்கிறப்ப உங்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது என்று நீங்க நினைச்சு பாருங்க அடுத்து இந்த விடுமுறை நாலாவது இந்த விடுமுறையை நம்ம நினைக்கிறப்ப இந்த விடுமுறை நாட்கள் ஓகே இந்த விடுமுறை நாட்கள் இந்த கொரோனா இதெல்லாம் நம்ம பாக்குறப்ப நம்மளுடைய வாழ்க்கை செழிப்பாக இல்ல சந்தோஷமாவே இல்லை ரொம்ப ட்ரையா இருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்றது என்று நீங்க நினைச்சுன்னா உங்க அந்த நினைப்பு வந்ததே இல்லையா அல்லது அவ்வப்போது வருகிறதா சி வந்து தினமும் வருதுங்க ஒரே வருத்தமா இருக்கிறது என்று நினைச்சீங்கன்னா நீங்க சி எழுதணும் அடுத்ததாக கொஞ்சம் வேகமா போலாம் கல்லூரி படிப்பை முடித்து விட்டு என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது நான் எப்படி இருக்க போறேன் அடுத்த வருஷத்தை நினைச்சு பார்க்கும் போது அது ஃபைனல் இயர்ல இருக்கேன் எக்ஸாம் எழுதி எப்படி இருக்க போறேன் ஏ அடுத்த மேல் படிப்பு அல்லது நல்ல வேலைக்கு செய்வேன் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு ஐ ஆம் வெரி கான்பிடென்ட் என்ன கொரோனா வந்து வெட்டிக்கலையாவது யார் என்ன பண்ணாலும் ஐ ஆம் வெரி கான்பிடென்ட் என்ற ஒரு மனநிலை இருக்கவங்க ஏக்கு போடுங்க
நீங்க சொல்லுங்க பிங்கிறவங்க எப்படி மனநிலைனா போட்டி கடுமையா தான் இருக்குங்க போட்டி கடுமையா தான் இருக்கு ஆனா ஜெபி ஜெயிப்பதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கு ஜஸ்ட் பிளானிங் கண்டிப்பா பொருளாதார சிக்கல் வேலை வாய்ப்பு இல்லாம எல்லாம் கஷ்டம் இருக்கதான் இருந்தாலும் நான் வெற்றி பெறுவேன் போட்டி இருக்கும் பட் ஜெயிக்கலாம் சிங்கிறது எப்படின்னா எனக்கு கிடைக்குமா கிடைக்காத ஐயோ பயமா இருக்கு பதட்டமா இருக்கு அது கிடைக்கும் போதே அது பத்தியே பேசாதீங்க அப்படிலாம் நினைக்கிறவங்க சிக்கு நீங்க மதிப்பெண் போடணும் முடிஞ்சு ஏபிசி அடுத்ததாக நான் என்ன சொன்னாலும் செய்தாலும் வீட்டில் எதிர்ப்பு வருகிறது வீட்டில் நான் என்ன சொன்னாலும் சரி ஒரு ஏதாச்சும் ஒரு சஜஷன் நீங்க கொடுத்துருப்பீங்க இல்ல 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 நீ அதை செய்யாத இது செய்யாதன்னு சொல்லி உங்களுக்கு இது பண்ணியிருப்பாங்க ஏ அவர்கள் என்னை சரியாக புரிந்து கொள்ளவில்லை அதற்கு நான் என்ன செய்வது ஐ வாண்ட் டு டு ஜஸ்டிஸ் பட் அவங்க என்னை ஏத்துக்கல நோ ப்ராப்ளம் நான் என்னுடைய வேலையை செய்வேன் என்று ஒரு இயல்பான எண்ணத்தில் இருக்கிறவங்க ஏ பி வந்து அவர்கள் சொல்றது சரிதான் நான் கொஞ்சம் மாத்திக்கணுமோ நான் இப்படி இருப்பது தவறோ என்று உங்களுக்குள்ள ஒரு ஐய ஏற்பாடு இருந்துச்சுன்னா பி சி வந்து சே இந்த வீட்டுல வர வர எனக்கு ரெஸ்பெக்டே இல்லைங்க என்னுடைய ரெஸ்பெக்டே இல்லை நான் சொல்றது யாரும் கேட்க மாட்டேங்கிறேன் சோ அதனால நான் ஒதுங்கி இருக்கிறேன் எனக்கு என்ன வம்பு நான் வாட்டுல ஒதுங்கி இருக்கிறேன் இப்படி நினைக்கிறவங்க சிக்கு மதிப்பெண் ஓகே அடுத்து எனது பொருளாதார சூழ்நிலைக்கு நான் வந்து இதெல்லாம் தள்ளப்படும் பொழுது குடும்ப பொருளாதாரத்தெல்லாம் நான் நினைக்கும் போது எனக்கு மனநிலை எவ்வாறு இருக்கின்றது காசு இல்லைன்னா இல்லை என்னுடைய கல்வி இருக்குங்க அதனால என்னுடைய வாழ்க்கை அதை வச்சு நான் முன்னுக்கு வந்து விடுவேன் என்ற ஒரு உணர்வு இருக்குதா அல்லது பி கொஞ்சம் சிரமம் தான் கஷ்டம்தான் இருந்தாலும் கஷ்டப்பட்டாவது நான் முன்னுக்கு வந்து விடுவேன் என்ற ஒரு உணர்வு இருக்கிறதா சி ஐயோ எல்லாம் என் தலையெழுத்து எல்லாம் இந்த வருஷம் வந்து நான் போன வருஷம் வந்திருக்க கூடாதா என்று நீங்க நினைச்சிருப்பீங்க இல்ல அடுத்த வருஷம் வந்திருக்க கூடாதா இல்ல என் தலையெழுத்து என்று நினைச்சிருக்கிறவங்க நான் ராசியே இல்லாதவங்க என்று நினைக்கிறவங்க ஓகே சிக்கு மதிப்பெண் போடுங்க ஓகே அடுத்ததாக கொரோனா விடுமுறையில் குறிப்பாக இந்த ஜூம் ஆப்லன்னா பல கிளாஸ் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு மோஸ்ட் ஆஃப் யூ வில் கன்சிடர் எப்படி உங்களுடைய உணர்வு எப்படி இருக்கு நான் சந்தோஷமாக பங்கெடுப்பேன் என்றா இல்லது அசோசியல் இங்க ஒரு சில பேர் அங்க தூங்குற மாதிரி இருக்கு பாருங்களேன் அவங்க மட்டும் பாருங்க சோ சந்தோஷமா பங்கெடுப்பீங்களா அல்லது பி வந்து அட இந்த விடுமுறையாச்சும் கொஞ்சம் ஜாலியா சந்தோஷமா இருக்கலாம் அதுவும் இப்ப புது ஃப்ரெண்டு கொரோனாவோட பழகலாம்னு நினைச்சுக்கிருந்து இப்படி பண்ணிட்டாங்களே இந்த கிளாஸ் வச்சு டார்ச்சர் பண்றாங்களே இவங்க சொல்லி அப்படி நினைக்கிறீங்களா அல்லது சி போச்சுடா இந்த கல்லு காலேஜ்லதான் இந்த உசுரை வாங்குறாங்க ஏன்னா இது இப்ப கூட என்ன கொள்றாங்களே என்ற ஒரு உணர்வு இருக்கிறதா எப்படிப்பட்ட ஒரு உணர்வு உங்களிடம் இருக்கின்றது குறிப்பா அந்த வகுப்புகள் இதெல்லாம் அட்டன் பண்ணும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருக்கிறது நிறைய பேர் இதை பார்த்தோம்னு சிரிக்கிறீங்க உங்க முகம் தெரிகிறது ஓகே அடுத்து 9 இந்த விடுமுறை வீட்டில் இருக்கும் பொழுது உங்கள் வேலைகளை மட்டும் இல்லாமல் மற்றவர்களுடைய வேலைகளை ஒப்படைக்கும் பொழுது குறிப்பா உங்க அக்காவோ இல்ல தங்கச்சியோ இல்ல மற்றவங்க வேலையை வந்து இதை சேர்த்து செய் என்று சொல்லும் பொழுது நான் இந்த ஒரு 3 மாசம் நீங்க போனதும் போனீங்க உங்க வீட்டுல இருக்க வேலையாளர்களுக்கெல்லாம் வேலை லீவ் கொடுத்துருப்பாங்க கண்டிப்பா வீட்டுல இருக்க எல்லா வேலையும் நீங்க தான் செய்ய வேண்டியதாக இவங்க கேட்டா சொல்லுவாங்க உங்களுக்கு ஒரு ட்ரைனிங்னு சொல்லியிருப்பாங்க இந்த வேலைகள்லாம் மத்தவங்க வேலையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும் போது ஹவு டு யூ ஃபீல் ஸ்ட்ரெஸ் வீடு ஏண்டா இப்படிதான் இருக்கதான் செய்யும் அத வீடுனா இப்பதான் இருக்க செய்யும் ஏன் வீடு நான் செய்கின்றேன் என்று எல்லாம் ஒத்துக்கிட்டு செய்வீங்களா அல்லது பி எல்லா வேலையும் நான் செய்யணுமா அண்ணன் அக்கா தானே தங்கச்சி தானே தெரிஞ்சு கொடுங்க நான் என் வேலையை மட்டும்தான் செய்வேன் என்று நீங்க பிரிச்சுக்கிறீங்களா அல்லது சி கோபமும் எரிச்சல் வரும் ஏன்னா என்ன பேசுன்றது வீட்டுல நான் பேச முடியல அதனால நான் மனசுக்குள்ளே முணங்கிட்டு போயிருவேன் சோ எப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரெஸ் உங்களிடம் இருக்கின்றது என்று நீங்க பாருங்க இதை பார்த்தோன்னு நிறைய பேர் சிரிக்கிறீங்க ஃபாதர் எங்க மைண்ட் வாய்ஸ் நீங்க அப்படியே புடிச்சுக்கிட்டீங்க ஃபாதர் என்று நீங்க நினைச்சிருப்பீங்க லாஸ்ட் க்வெஸ்சன் கல்லூரி படிப்பை நினைத்ததை விட மிக குறைவாக மதிப்பெண் பெற்றிருந்தால்
நீங்க செமஸ்டர் எக்ஸாம்ல எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஜஸ்ட் எனக்கு கண்டிப்பா தெரியும் நீங்க நல்ல மதிப்பெல்லாம் வாங்குவீங்க. இருந்தாலும் நீங்க எதிர்பார்க்கின்ற மதிப்பெண் 100 to 99 எதிர்பார்ப்பீங்க, ஏன்னா வந்திருக்கிறது 55 இல்ல 60 தான் இருக்கும். ஸோ அந்த மதிப்பெண்ணை நினைக்கும் பொழுது ஹலோ என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சேன், இதற்கு மேல் நான் என்ன செய்து நான் என்னால் முடிஞ்சதை நான் செய்தது செஞ்சுட்டேப்பா, அது ஏ. பி, எப்படி குறைஞ்சு ஐயோ நான் ரீவாலுவேஷன் போடுவேன், அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், இல்லை நான் சரியா எழுதியிருப்பேன், திருத்தவங்க ஒழுங்காக திருத்தலை என்ற ஒரு உணர்வில் இருக்கவங்க. பி, சிங்கிறவங்க ஐயோ நான் இவ்வளவு மார்க் வாங்கி தப்பா குறைஞ்சிட்டு வீட்டில் நான் இப்படி போவேன், இதை வச்சுக்கு நான் என்ன செய்வேன் என்று ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா ஃபீல் பண்றவங்க சி. ஓகே, ஸோ தட்ஸ் ஆல். வி ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டட் த க்வெஸ்சன், 10 க்வெஸ்சன்ஸ். நவ வில் கோ ஃபார் த ஸ்கோரிங். ஓகே, நவ வில் கோ ஃபார் த ஸ்கோரிங். இஃப் யுவர் மார்க், உங்க மார்க் வந்து ஏன்னு கொடுத்துருந்தீங்கன்னா 0 போடுங்க, பின்னு கொடுத்தீங்கன்னா 5, சின்னு கொடுத்தீங்கன்னா 10. ஓகே, now it's time for you. I will give 2 minutes. I know you are very good for mathematical calculations. Okay, so neenga pora vegatha paatha ne percentage neenga potrupinga nenikiren. A na 0, B na 5, C na 10. So are we done? I'll give you last 1 minute. So ellathin total panni vechukonga indha madhippan over idhukum 5 illa 10 evlo score kuduthirukkeengalo, indha scoring will tell you endha mari stressful manile neenga ippa irukkeenga. So idhu ungalkaga frame panadhu, this is a scientific question. So it will tell you எவ்வளவு மார்க் உங்களுடைய மதிப்பெண்கள் நீங்களே நீங்க ஆராய்வீங்க, நீங்களே எனக்கு காட்டணும் தேவையில்லை. So shall we for go for results? Yes, we'll go. உங்களுடைய மதிப்பெண் 0 to 25. ஓகே, இந்த மதிப்பெண் இருந்து எத்தனை பேருக்கு வந்திருக்கின்றது? ஓகே, 0 to 25 உங்களுடைய மன அழுத்தம். ஓகே, யூ ஆர் ஏபிள் டு மேனேஜ். ஓகே, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இல்லை, எல்லாம் யூ ஆர் என்ஜாயிங் கொரோனா ஹாலிடேஸ், மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். அதே போல உங்களுடைய மதிப்பெண் 26 to 50 வரை இருந்தால் பரவாயில்ல, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கிறது, பட் யூ ஆர் ஏபிள் டு ஹேண்டில் தி எமோஷன், you are able to properly handle. Okay, stress ah irukku enna pandrathu, but idhu na seiyalam, idhu seiyalam endru you prepare your mind. Adutathaga 51 la irundhu 75 varaikku irundha, okay, vidada karuppu unga kudaye viratidu varudhu, vera edhu illanga, indha stress daanga, romba adhiga alavu baadhikkapattirukkireergal. You are really struggling how to manage, how to cope up the stressful feeling. தெளிவாக சொல்லணும்னா you need, okay, you need some counseling, யார்ட்டாவது சென்று சந்தித்து பேசுவது மிக மிக நல்லது. ஏன்னா you are, you know that you are stressful, ரொம்ப அதிகமான மனநிலை உங்களுக்கு இருக்கிறது, பட் you are not able to process it. எப்படி அதுலேருந்து வெளியே வருவது? இப்போ இந்த கோபம் வருது, ஸ்ட்ரெஸ்ஸாக வருது, பட் அதை வந்து என்ன அந்த கோப உணர்வுலேருந்து எப்படி வெளியில வருது என்று ரொம்ப சிரமப்படுகின்றீர்கள். ஸோ இது வந்து ரொம்ப டேஞ்சர், ரொம்ப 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 டேஞ்சர். 76 to 100 இப்படி இருக்கும்போது ரொம்ப அதிக அளவு, அதிக அளவு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஃபீலிங்கில் இருப்பீர்கள். எனக்கு தெரியும் ஜெயராஜ் ஜனபாக்கியத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த இதில் தான் இருப்பீர்கள் என்று மேஜர். எல்லாமே ஹாப்பி கொரோனா ஹாலிடேஸில் தான் நீங்கள் இருப்பீங்க. இருந்த போதிலும் எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் ஒவ்வொருவர், ஏன்னா அப்படி இதனால என்ன தப்பு, நான் தான் தப்பா, இல்ல இல்ல இல்ல, நீங்க மட்டுமே மோஸ்ட் ஆஃப் த டைம் வி அக்யூஸ் ஆர்செல்ஸ், இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நான் தான் காரணம், நான் தான் காரணம், நான் தான் காரணம். பல நேரங்கள் நம்ம கொட்டி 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 நம்மளே நம்ம செல்ஃப் இமேஜ் க்ரோ பண்ணிக்கணும். நாம் வாழ்கின்ற சமூகம்,
நம்ம எந்த குடும்ப பின்னணியிலிருந்து வந்திருக்கின்றோமோ அந்த சமூகம் இவ்வாறு பல ஆங்கிள்ல நம்ம இந்த ஸ்ட்ரெஸ் ஃபீலிங்க நம்ம பார்க்க வேண்டியது இருக்கின்றது. சோ 0 to 25 இஸ் நார்மல், 26 to 50 யூ ஆர் ஏபிள் டு பேலன்ஸ், 51 to 75 அண்ட் அபோவ் அது 76 ஸ்டாண்டர்ட். இது எல்லாமே வந்து முழுமையாக உங்களுக்கு யூ நீட் அ கவுன்சிலிங். இந்த லாஸ்ட் 100 90க்கு மேல போயிருந்தா கண்டிப்பா ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்கின்றது என்று அர்த்தம். ஸோ சிம்டம்ஸ் என்னென்ன சிம்டம்ஸ் நமக்கு இந்த ஸ்ட்ரெஸ்னால் நமக்கு வருகின்றது என்று பார்த்தோம் என்றால், ஹெட்ஏக்ஸ் அதிகமாக தலைவலிக்கும், இன்சோம்னியா அதிகமாக தூக்கமாக வரும், என்ன செய்யறதுன்னே தெரியாது, எப்போ பார்த்தாலும் தூங்கி தூங்கி விழுவாங்க. அதுக்கு மேல இன்க்ரீஸ் ஆஃப் பிரீத்திங், அதிகமான மூச்சு விடை, அதாவது நீங்க வேகமா ஓடிட்டு வந்தா எவ்வளவு மூச்சு வருமோ அது போல அதை நினைச்சாலே அந்த மாதிரி அதிகமான. அதே மாதிரி லோ எனர்ஜி, எவ்வளவுதான் நல்லா சாப்பிட்டாலும் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு தோணாது சாப்பிட்றது. அப்புறம் அதிகமா பல்லு கடிப்பாங்க, அதிகமாக பல்லு கடிக்கிறவங்க, ஸோ உடம்பு வலி, உடம்பு வலி, அதுக்கப்புறம் வந்து ஸ்டமக் ப்ராப்ளம், ஐயோ இது நடக்க போகுது, இது என்ன ஆகிப்போம், என்ன ஆகிப்போம், நம்ம வயிற்றை வந்து ஒரு கரடுமுறான்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங் வந்து, இதெல்லாம் நமக்கு சிம்டம்ஸ், தீஸ் ஆர் தி சிம்டம்ஸ் வி ஹேவ் டு அண்டர்கோ. அதுக்கப்புறம் என்னென்ன இதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த தோகம், தோல் வியாதிகள், ஓகே, மசில் டென்ஷன், அதற்கு பிறகு தலைவலி, என்ன நடக்கும், என்ன நடக்கும், ஆங்கர், ஒரு பய உணர்வு, ஸ்டமக் ப்ராப்ளம், இது எல்லாமே வந்து அதிகமான சிம்டம்ஸ் வந்து கொடுப்பதுனா காரணம் என்ன, நாம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு ஃபீலிங்ல இருக்கின்றோம் என்று. ஸோ டூ யூ ஹேவ் ஒன் ஆஃப் திஸ், இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குதா? இன்னபிலிட்டி டு கான்சென்ட்ரேட், இப்ப இது நினைச்சுக்கிட்டே இருப்போம், ஓகே இந்த வெபினார் நான் கிளாஸ் அட்டன் பண்ணணும் நினைச்சுக்கிட்டே இருப்போம், அதுக்கப்புறம் ஐயோ அது பண்ணணுமே, இது பண்ணணுமே, இது பண்ணணுமே என்று அது, யூ ஆர் நாட் ஏபிள் டு கான்சென்ட்ரேட் ஆன் ஒன் திங். குறிப்பா நம்ம படிக்கிறப்ப வரும் தெரியுமா, படிக்கலான்னு உட்கார்ந்துருப்போம், அப்பதான் நினைப்போம் ஐயோ அவங்க படிச்சிருப்பாங்களோ, ஐயோ எக்ஸாம்ல கொஸ்டின் தப்பா வந்துருமோ, இல்ல ரொம்ப கஷ்டமா இருக்குமோ, அப்படி பண்ணிடுமோ, மார்க் ஒழுங்கா வருமா, இதெல்லாம் வந்து யூ ஆர் நாட் ஏபிள் டு கான்சென்ட்ரேட். இப்ப படிக்கிறத இந்த எண்ணத்தை மட்டும்தான் நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும். அப்புறம் வந்து நெக்லெக்ட் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஏய் நீ கிளாஸ்ல தான் இருப்பான்னு சொன்னா ஐயோ விட்டா போதும்பா, ஐயோ எனக்கு வேணாம் எனக்கு வேணாம் என்று ஒதுங்கி விடுகிறது பொறுப்பில் இருந்து. லாஸ் ஆஃப் அப்படைட், ஒழுங்கா பசிக்காது, நீங்க சாப்பிட நினைச்சா வயிறு கம்முன்னு இருக்கும். இரிட்டபிலிட்டி, என்னமா நல்லா இருக்கியா சொல், யாராச்சும் கேட்டாங்கன்னா சொல்லி எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இரிட்டபிலிட்டி. அப்புறம் நேம்லெஸ் ஃபியர், எதை பார்த்தாலும் பயம், நைட்ல ஏதாவது ஒரு பாத்திருப்பி பாம்பு வருதுன்னு பார்ப்போம், அடுத்த நாள் காலைல பார்த்தா அது ஒரு கயிறாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பாக்குறப்ப தண்ணியை பார்த்தா பயம், ஐயோ வெயில் வந்தா, இப்ப வண்டியில நீங்க பயணித்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் ஐயோ இதாயிருமோ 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 என்ற ஒரு உணர்வு, லாஸ் ஆஃப் செக்ஷுவல் டிசையர், லோ செல்ஃப் எஸ்டீம், நம்மை பற்றி ஒரு குறைவான மதிப்பீடு, தாழ் மனப்பான்மை, ஐயோ நீங்க அழகா பாடுவீங்க, நல்லா எழுதுவீங்க, கவிதை எழுதுவீங்க, பல திறமைகள் இருக்கலாம், அப்புறம் ஒரு ஃபீலிங் இருக்கும், இயலாமா வேணாமா, இப்படி பண்ணலாமா வேண்டாமா என்று உங்களையே நீங்க குறைவான ஒரு மதிப்பீடுகள் வைத்திருப்பீர்கள். அதற்கு பிறகு பார்த்தோம் என்றால் பிசிக்கல் ஸ்ட்ரெஸ் ஆஃப் எனி கைண்ட், உங்களுடைய உடல் கை வலிக்கும், மூட்டு வலிக்கும், தலை வலிக்கும், இது எல்லா விதமான ஏதாச்சும் ஒன்று இருந்தாலே யூ ஆர் அண்டர்கோயிங் ஸ்ட்ரெஸ், மன அழுத்தத்திற்கு நீங்கள் உள்ளாக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஸோ வாட் ஆர் த இஃபெக்ட்ஸ், ஓகே வாட் ஆர் த இஃபெக்ட்ஸ் ஆஃப் ஸ்ட்ரெஸ். இன்னைக்கு நீங்க ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கீங்க, நீங்க கல்லூரி ரெகுலரா போறீங்கன்னு வச்சுக்கீங்களேன், இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குன்னா நீங்க காலையில எந்திரிக்கும் போதே பெட்ல விட்டு எந்திரிக்கும் போதே ஐயோ இன்னைக்கு விடிஞ்சிருச்சு என்ன செய்யறது, நீ போகலாமா வேலாமா, ஐயோ அடுத்து நம்ம பஸ் பிடிக்கணுமே, அது பண்ணுமே இது பண்ணுமே என்று ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு ஃபீலிங் இருக்கும். அடுத்து அதாவது இந்த நாள் ஒரு நல்லது, ஒரு நாள் மகிழ்ச்சியான நாள் நல்லா இருக்குன்னு அப்படிலாம் பார்க்க மாட்டோம், ஐயோ இன்னைக்கு போனா அந்த அசைன்மெண்ட் கேட்பாங்களே, இது இது பண்ண சொல்லுவாங்களே, இது பண்ண சொல்லுவாங்களே, என்னை திட்டுவாங்களே, என்னை ஃபைன் கட்டுவாங்களே, ஃபைன் போடுவாங்களே, இந்த ஒரு மன அழுத்தமானது அதிகமாக ஏற்படும். ஸோ அடுத்து அவசரமா நம்ம காலேஜ் கிளம்புவோம், அதுக்கப்புறம் வந்து வேகமா போறப்ப தேவையானதை எடுத்துட்டு தேவையில்லாததை எடுத்துட்டு போவோம், தேவையான ஹால் டிக்கெட் இதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாத நம்ம எடுத்துட்டு போவோம். ஸோ ஏன் இந்த அவசரம், இப்ப பஸ்ஸை பிடிக்கணும், சரியா அந்த நேரத்துக்கு போகல போகணும்னு சொன்னா இல்ல ஒழுங்கா படிக்க முடியல அப்படின்ற காரணம் என்னன்னா, ஏன் இந்த அவசரம் இருக்குன்னா,
சரியாக திட்டமிடவில்லை நான் ஃபர்ஸ்ட் இது வந்து என்னன்னா we have not planned அதான் சொல்லுவாங்க failing to plan is to planning to fail நீ இது செய்யணும் இது செய்யக்கூடாது என்று நீங்கள் சரிவர நீங்க திட்டம் திட்டவில்லை என்றால் if you don't plan you will not get success you will be in stressful state ஒரு மிக சிறிய சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு என்னவென்றால் இந்த அவசர நிலையிலிருந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு நிலையிலிருந்து நீங்க வெளியே வர வேண்டும் என்றால் யூ ஆர் த பெஸ்ட் கவுன்சிலர் நீங்க வேற யார்ட்டையுமே போக தேவையில்லை யூ ஆர் த பெஸ்ட் கவுன்சிலர் ஃபார் யுவர் செல்ஃப் நம்ம மைண்ட் சொல்றதை விட வேற எதுவுமே பெஸ்ட் கவுன்சிலர் யாருமே இருக்க முடியாதுங்க மனசாட்சி சொல்லும் பாருங்க இது செய்யப்பா இது செய்யாதா என்று நம்மளுக்கு அறிவுரை கொடுக்கும் சோ ஏன் இந்த அவசரம் என்று பார்க்கும் பொழுது நம்ம சரிவர திட்டமிடவில்லை ஏன் திட்டமிடல நான் ஏன் திட்டமிடலை என்று பார்க்கும் பொழுது எனக்கு அந்த வேலையில இன்ட்ரெஸ்ட் இல்ல இப்ப நான் டாக்டரா படிக்கணும் ஆசைப்பட்டிருப்பீங்க ஏன்னா உங்களுக்கு வந்து பிஏ இங்கிலீஷ் ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட் கிடைச்சிருக்கும் ஐயோ எனக்கு இப்ப மனசெல்லாம் இங்க வச்சுட்டு இதுல வந்து யூ கேனாட் கான்சென்ட்ரேட் காரணம் என்னன்னா இந்த வேலையில உங்களுக்கு வந்து இருக்கணும் ஃபர்ஸ்ட் பிளானிங் ஏன் ஒழுங்கா பிளான் பண்ணல because you are not concentrating on your work yana adu because and the velayila ungalukku virupam illama pogudhu yen indha velayila virupam illama pogudhu virupam illa endral and the velai midhu oru veruppu chinna vayasula oru sila per police paatha veruppa irukum oru sila per military people paatha veruppa irukum adu mela oru salippu idhula chinna vayasula edho oru childhood wounds irundirukalam adhalala idhu vandirukku adukapra yen indha veruppu yen indha salippu endu paakkum poludhu is because of stress because of the stress you are undergoing all this process and the steps in the paakumbod yen avasara avasarama neenga kalambureenga solna adukku vandu sariyaga neenga plan pannala thittamidavillai endra artham irandavathu yen thittamidavillai endra adukala ungalukku virpam illai endra artham mudra yen virpam illai endra adhe velayil oru salippu oru adu mela oru veruppu irukkirathu because of stress so yen indha stress adhigama varudna eppozhume nama kadantha kaalathile vaazhndukirukkom ஒரு சில பேர் அந்த கடந்த காலத்துல வந்து இந்த நிகழ்காலத்துல கஷ்டமா இருக்கு இந்த கொரோனா டைத்துல கஷ்டப்படுவோம் இந்த ஒரு உணர்வை வந்து நம்ம என்ன செய்யறோம் அன்றைய கால சூழ்நிலை நம்ம இப்ப நானும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா சின்ன வயசுல நாங்களாம் அப்படி விளையாண்டோம் ஆத்துல அப்படி விளையாண்டோம் இப்படி விளையாண்டோம் என்று கடந்த காலத்தை பற்றியே நம்ம புராணத்துக்கு பேசுவோம் ஏன்னா நிகழ்காலத்துல இந்த கஷ்டத்தை அனுபவிக்க ஹேண்டில் பண்ண உங்களுக்கு தெரியல நிகழ்காலத்துல இருக்க ஸ்ட்ரெஸ் யூ நாட் ஏபிள் டு ஹேண்டில் அதுக்கப்புறம் கடந்த காலத்துல நடந்த நம்ம செய்த தவறுகளை நம்ம யோசிப்போம் நான் அது பண்ணிட்டேனே இது பண்ணிட்டேனே அது பண்ணிட்டேனே என்று பல முறை நம்ம வந்து அதை யோசித்துக் கொடுவோம் மூன்றாவது பார்க்கும் பொழுது நம்ம ஒரு சில மேல் மேல விருப்பு இருக்கும் அதை வந்து நம்முடைய எதிர்ப்பை காட்டி கொள்ளாமல் சப்ரஸ் பண்ணும் இமோஷன் இப்போ ஒரு மேல வந்து கோபம் வரும் ஏன் இப்படி பண்ணிட்டாங்க இப்ப நீங்க பஸ்ல போறீங்க பேலன்ஸ் தரல என்னமா சில்ட்ரன் எல்லாம் வாங்கி எடுத்துட்டு வர மாட்டியா என்னன்னு சொல்லி எல்லாருக்கும் முன்னாடி அவமானம் கொடுக்கும் போது செய்யும் பொழுது கோமா வரும் என்ன பண்றது இவன் இப்படி பேசிட்டானே என்று நம்மளுக்கு கோபம் வரும் அந்த நேரத்துல we undergo the stress சோ இதெல்லாம் வந்து இதனால என்னென்ன இஃபெக்ட் வருது நம்ம உடம்புல வந்து பாடிலி we undergo lot of stressful feeling உடல் நோய்கள் வருவதற்கு 80% உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங் சோ உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங்னால தான் இட் ரிஃப்ளெக்ட்ஸ் இன் யுவர் பாடி ஓகே உங்களுடைய ஏற்கனவே நான் சொன்னேன் நீங்க அந்த கோப உணர்வை நீங்க வந்து சப்ரஸ் பண்ண அது என்ன ஆகுது உங்களுடைய கிட்னி ஃபெயிலியர் ஆகும் அது மாதிரி உடல் வலிகள் அதிகமாக இருக்கின்றது இப்போ ஒரு பய உணர்வு வருந்தா என்ன செய்யுது அப்பா என்ன செய்யுது என்று அதை பத்தி அந்த ஒரி பண்ணும்போது ஸ்டாப் ஃபார் ஆல் த ஒர்க்ஸ் இதை பத்தி எதுவுமே யோசிக்க முடியாது அந்த மாதிரி ஒரு நிகழ்வாக இருக்கிறது இதெல்லாம் உடல் ரீதியாக ஒரு இஃபெக்ட்ஸ் வருகின்றது ஒழுங்கா நம்மளுடைய பிரெயின் நர்வஸ் அந்த இது சொல்லுவாங்க ப்ரெஷர் டென்ஷன் ஆகுது ஸ்ட்ரெஸ் ஆகுதுனால அந்த கிளாட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க பிரெயின்ல கிளாட் ஆகுறது காரணம் பிகாஸ் ஆஃப் தி ஸ்ட்ரெஸ் பிகாஸ் ஆஃப் தி ஸ்ட்ரெஸ் யூ ஆர் நாட் ஏபிள் டு பேலன்ஸ் ஓகே அதுக்கப்புறம் இரண்டாவது பார்க்கும்போது ஹார்ட்ல அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கின்றது அதுக்கப்புறம் வந்து ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் இது மாதிரி பலவிதமான ஸ்ட்ரெஸ் இருக்கின்றது இதெல்லாம் வந்து ரிஃப்ளெக்ஸ் இன் யோர் ஸ்ட்ரக்சர் உடம்பு ரீதியாக பல இஃபெக்ட்ஸ் வந்து இருக்கிறது மூளையை கசக்கி கிழிக்கிறது போல இருக்கிறது இதனால அந்த போஸ்ட்ரியல் இந்த ஒரு ஹீமோக்ளோபின் சுரப்பதன் மூலமாக இவ்வளவு பிரச்சனைகள் நர்வஸ் ப்ராப்ளம் ஆன்சியஸ் அன்சைட்டி டிப்ரெஷன் ஹெட் ஏக்ஸ் நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் வந்து வீக்காது
ஹை பிளட் பிரஷர் வருது, ஹை சுகர் வருது, இதெல்லாம் வந்து இதனுடைய காரணமாக அமைகின்றது. ஸோ இந்த இஃபெக்ட் இருந்தாலும் டென்ஷன் அதிகமாகுது, அன்சைட்டி, இரிட்டபிலிட்டி, போர்ட், அதுக்கப்புறம் வந்து ப்ரோகாஸ்டினேஷன், தள்ளி போடுவோம் இந்த வேலையா இல்லை வேணாம் நாளைக்கு செய்வோம் நாளைக்கு செய்வோம் நாளைக்கு செய்வோம் வந்து ஏன்னா அந்த ஸ்ட்ரெஸ் நமக்கு வந்துடுவோங்கிற ஒரு பயத்துல நம்ம அதை செய்கின்றோம். ஸோ வாட் ஆர் த ரெமெடிஸ் இதெல்லாம் வந்து நம்ம நாளைக்கு பார்ப்போம். So far, I'll give over to the convener. Okay, I will go to the convener. I will handle the remedies and SWOT analysis. So I will explain about the last assignment which I have given to you. அதாவது உங்களுக்கு ஒரு ஷீட் வரும், அந்த ஷீட்ல வந்து SWOT analysis நீங்க செய்யணும். அதாவது உங்களுடைய ஃபேமிலி அல்லது காலேஜ் இதுல வந்து உங்களுடைய பலம் என்னவா இருக்கு. ஓகே, என்னுடைய ஃபேமிலி வந்து படிக்கிறது ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க, தட் இஸ் யுவர் பலவீனம் என்ன, பொருளாதார ரீதியா ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்ன வாய்ப்பு என் குடும்பம் எனக்கு கொடுக்குது, என்னுடைய கல்லூரி என்னென்ன இது கொடுக்கின்றது என்று நீங்க பார்க்கணும். அதுக்கப்புறம் என்னென்ன த்ரெட், அதாவது நான் இது செய்யறப்ப நான் ஃபேமிலியில இருக்கும்போது என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன வெறுப்பா பாக்குறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க, இல்ல கல்லூரியில பார்க்கும்போது கூட படிக்கிறவங்க என்னை த்ரெட்டா பாக்குறாங்க, பொறாமைப்படுறாங்க. இது வந்து யூ ஷுட் ஏபிள் டு டூ செல்ஃப் அனாலிசிஸ் அதாவது இதுவரைக்கும் நம்ம வாட் ஆர் த காசஸ் இஃபெக்ட்ஸ் எல்லாமே பார்த்தோம். இனிவரும் காலங்களில் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஹவு டு ஹேண்டில் தி பெஸ்ட். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்க, யூ ஷுட் நோ யுவர் ஸ்ட்ரென்த், யுவர் வீக்னஸ், யுவர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் யுவர் த்ரெட், யூ வில் கெட் த ஃபார்ம். ஓகே, அடுத்ததாக பார்த்தோம் என்றால் வாட் இஸ் த ஹாப்பினஸ். ஓகே, இது யூ ஹாவ் டு ரைட். எப்போதுமே உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங் அதிகமாக இருந்தால், ஐ நோ ஐ எம் டேக்கிங் லிட்டில் எக்ஸ்ட்ரா டைம் ஜஸ்ட் டு எக்ஸ்பிளைன் அபவுட் த ஒர்க். ஓகே, மை ஜேர்னல். எப்பொழுதுமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஃபீலிங்கில் இருக்கிறவங்க வெளியில் வருவதற்கு பெஸ்ட்டு அதிகமாக நாங்கள் கவுன்சிலிங்கில் அதிகமாக யூஸ் பண்ணுறது என்ன ஒரு டெக்னிக்னா ஜேர்னல். யூ ரைட் யுவர் இமோஷன், யார் மேல உங்களுக்கு கோபம் வருது, யார் மேல வெறுப்பு வருது, யார் மேல சண்டை வருதுன்னு பார்க்கப்ப அதை வந்து நீங்கள் எழுதுங்க, எழுத சொல்லுங்க. ஓகே, ஸோ உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சின்னு பார்க்கும் பொழுது இரண்டு வகை, யாராச்சும் எந்தெந்த தருணங்கள் எந்தெந்த நபர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்குறாங்க, ரெண்டு சேட்னஸ், ஃபியர், ஆங்கர், சர்ப்ரைஸ், இந்த ஒரு இமோஷன்ஸ். ஓகே, யூ ஷுட் ஏபிள் டு ரைட் மை ஜேர்னல். அது எழுதி இன்னைக்குள்ள நீங்க எனக்கு இன்னைக்கு இல்லை நாளைக்குள்ள எனக்கு அனுப்பிட்டீங்கன்னா ஐ கேன் கிவ் யூ ஃபீட்பேக். அதே மாதிரி யூ கேன் கிவ் யுவர் ஓன் ஃபீட்பேக், அதை இந்த மாதிரி இஷ்யூஸை எங்களுக்கு வி ஆர் ஃபேஸிங் லாட், இதை வந்து நான் எப்படி ஹேண்டில் பண்ணலாம், இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நான் எப்படி ஹேண்டில் பண்ணலாம், நீங்க எனக்கு யூ கேன் கிவ் யுவர் ஃபீட்பேக். எப்பொழுதுமே நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில மாற்றம் இல்லை என்றால் நம்ம மாற மாட்டோம். ஒரு சேஞ்ச் வந்து ஆல்வேஸ் குட். இந்த செல்ஃப் இவாலுவேஷன் இதுல வந்து பார்க்கும்போது என்னுடைய பர்சனல் க்ரோத், ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 21 வயசு ஆகுதுன்னா இது வரைக்கும் நான் வளர்ந்தது என்ன. ஓகே, ஒரு ரெண்டு பாயிண்ட், ரொம்ப பெருசா இல்லை ரெண்டு. இது வரை ஓகே, ஐ எம் ரியலி இன்ட்ரெஸ்டட் இன் மியூசிக், ஐ எம் இன்ட்ரெஸ்டட் இன் சிங்கிங், ஐ எம் இன்ட்ரெஸ்டட் இன் மை சப்ஜெக்ட், ஐ கேன் ஈஸிலி ஸ்பீக். அதெல்லாம் வந்து உன்னுடைய டேலண்ட்ஸ், பர்சனல் க்ரோத். எது இதுல இந்த பர்சனலா நான் இன்னும் வளரணும், ஓகே நான் கீபோர்டு வாசிப்பேன் இன்னும் நல்லா வாசிக்கணும் ஆசை இருக்கு, ஸோ அந்த மாதிரி எண்ணம் இருக்கு அவர்கள். அதுக்கப்புறம் ப்ரொஃபஷனலா நான் எப்படி வளர்ந்தது, நான் இதுவரைக்கும் ஓகே யூ ஆர் ஒரு மேத்தமெட்டிஷியன் அல்லது ஒரு ஸ்டூடெண்டா இருக்கிறீங்க, இதுவரைக்கும் என்னுடைய கல்வியை வந்து அதாவது நீங்க வெறும் தியரட்டிக்கா படிக்காம இதுவரைக்கும் என்னுடைய ப்ரொஃபஷனலா நான் எப்படி வளர்ந்துருக்கேன், நான் மேத்தமெட்டிஷியனா நான் எப்படி நான் கால்குலேட் பண்றேன், அதை ஐ அம் ஏபிள் டு இன்டெகிரேட் இன்டு மை க்ரோத், என்னுடைய வாழ்க்கைக்கு நான் அதை வந்து கலந்து பண்ண முடியுமா. அதே ப்ரொஃபஷனல் லைஃப்ல நான் என்ன எந்தெந்த இதுல நான் வளர வேண்டும், நீங்க அந்த கோல் டார்கெட் நீங்க ஃபிக்ஸ் பண்ண வேண்டும். அதற்கு பிறகு வந்து பார்க்கும் பொழுது இன்டர்பர்சனல் க்ரோத், நான் இதுவரைக்கும் நான் எப்படி வளர்ந்திருக்கின்றேன், இதுவரைக்கும் நான் எப்படி வளர்ந்திருக்கேன்னு பார்க்கணும். அதாவது நம்முடைய குடும்பத்திலையும் சரி, நம்முடைய நண்பர்கள் ரீதியாக நான் எப்படி வளர்ந்திருக்கின்றேன் என்று பார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் நான் எது இதுல இன்னமும் வளரலாம். ஓகே, என்னுடைய இதுவரைக்கும் நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஷாலோ லெவல்ல இருக்கு, இன்னும் கொஞ்சம் டீப்பன் பண்ணலாம், என்னுடைய கஷ்டங்களை நான் பகிர்ந்து கொள்ளலாம், அல்லது அவர்களை பற்றி நான் தெரிந்து கொள்ளலாம், அவர்களுடைய குடும்ப பின்னணியில் நான் தெரிந்து கொள்ளலாம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து தெரிந்து கொள்ளும் பொழுது யூ ஷுட் ஏபிள் அந்த ஒரு க்ரோத் நமக்கு இருக்கின்றது. ஸோ தட்ஸ் ஃபார் டுடே. ஸோ தேங்க்யூ ஃபார் யர் பேஷன் லிசனிங், தேங்க்யூ ஃபார் யர் பேஷன் லிசனிங். நவ் யூ கேன் சி, யூ கேன் வியூ, யூ கேன் கோ டு த கன்வீனியர். Not able to hear. Any queries regarding the session, you can ask father or you can write your question in the chat box.
Thank you, Father. Yeah. Dear participants, this is the time for interaction. You can clear your doubts with Father. You can raise your question. You can write in the chat box, or you can raise your hands. Father is ready to answer for your queries. Any questions? இப்ப மே கேள்விக்கு வந்து ரெண்டு இருக்கு. ஒன்னு வந்து ஃபுல்லி கிளியர் இல்ல எதுமே கிளியர் இல்ல. எது வேணாலும் இருக்கலாம். You are most welcome. I am open. If not, I am not able to answer. I can also view and consult and let you know tomorrow. Father, there is one question in the chat box. How can we reduce our stress? How can we reduce our stress? Very beautiful question. I can solve it. I will teach some techniques. Okay, that is over method. That is, I will reduce. First, when the mind comes, one chinna or example, I am telling you, you should be able to build up. If the mind comes, one kurangan, I am telling you, I will say, it's a one naai pola. ஒரு நாயை வந்து வேட்ட நாயாவும் பயன்படுத்தலாம், வீட்டு நாயாவும் பயன்படுத்தலாம். வேட்ட நாயாவும் இது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் யூ. கண்டிப்பா ஸ்ட்ரெஸ் எல்லாருக்குமே இருக்கும். அதாவது அந்த பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ் வரைக்கும் யூ ஷுட் பி ஏபிள் டு அந்த மினிமம் பேலன்ஸ் இருக்கணும். அதிகமா இருக்க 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 வந்து ஐயோ அது ஒரி பண்ணணும், அது ஆமோ இது ஆமோன்ட்டு நம்ம ஒரி பண்ண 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 கண்டிப்பா இட் வில் அக்யூமுலேட் அண்ட் இட் வில் ரியாக்ட் இன் பாடிலி ரியாக்ஷன். டிசீஸ்ல நோய்கள்ல வந்து முடியும். இந்த நோயில இருந்து இந்த ஸ்ட்ரெஸ் ஃபீலிங்ல இருந்து எப்படி வர வேண்டும் என்பதற்கு நான் நாளைக்கு உங்களுக்கு சொல்றேன். பெஸ்ட் இது யூ கான்சென்ட்ரேட் ஆன் யுவர் ஓன் ஃபீலிங்ஸ். குறிப்பா அந்த மனம் உங்களுடைய எண்ணத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பா அது தட் இஸ் அ பேசிக். ஓகேவா? நோ ஒன் கேன் ஹீல் யூ அன்லெஸ் யூ வாண்ட் டு ஹீல் யுவர் செல்ஃப். ஓகேவா? எவ்வளவு பெரிய பெஸ்ட் கவுன்சிலரே வந்து பண்ணாலும் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் நீங்க தான் பாருங்க. இப்ப நான் நல்லா இருக்குன்னு நான் நினைச்சாதான் நான் நல்லா இருக்க முடியும். எப்போதுமே நம்ம என்ன செய்யறோம், நம்ம மகிழ்ச்சியை வந்து மத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு மத்தவங்கள்ட்ட ஸ்ட்ரெஸ் கொடுத்துட்டு அவங்க எனக்கு தீர்மானிக்கிறோம். அவங்க சொன்னா சரியா இருக்கும். நான் சொல்றேன், ஐ வில் டீச் யூ சம் மெத்தட்ஸ் டு ஓவர்கம் யுவர் ஸ்ட்ரெஸ்ஃபுல். அதை நீ பிராக்டிஸ் பண்றது பண்ணாது எல்லாமே டிபெண்ட்ஸ் அப்பான் தி செல்ஃப். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்டத அமைகிறது. Okay, so I will handle this issue next tomorrow session. Father? Yeah. One more question. Yeah. What are all the other simple ways for us to avoid stress? What are all the other simple ways for us to avoid stress? Okay. Stressல வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும் பார்த்தா first you should be able to accept. இப்ப you are going by an auto. You are going by an auto. பயம் வந்து என்னன்னா, ஐயோ ஆட்டோ டிரைவர் வந்து மோதிடுவானோ, புடிச்சிருக்கானோ, இல்ல நம்மகிட்ட எதுவும் தப்பா பண்ணிடுவானோ. பல நேரங்கள்ல வந்து we give worry about other things. First accept the reality. Okay, கடவுள் என்னை வழி நடத்துவார், நான் நல்லா போயிடுவேன், நல்லா செய்வேன். பாசிட்டிவ் சைக்காலஜி சொல்லுவாங்க, எதுவும் நடந்துடும் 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 சொல்லி நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல அதிகமா நம்ம கொடுக்க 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 அந்த கிட்டதுதான் நடக்கும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, என் குடும்பத்துல மட்டும்தான் இப்படி நடக்குதுன்னா யூ அக்யூமுலேட் திஸ், யூ ட்ரெயின் யுவர் சப்கான்சியஸ் மைண்ட். ஓகே, சப்கான்சியஸ் மைண்ட் வந்து நம்மளுடைய ஆள் மன சக்தி. வாட் ஆர் த இன்ஸ்ட்ரக்ஷன்? இப்ப வந்து இந்த பிரசன்டேஷன், ஐயோ நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன், ஒண்ணுமே பண்ண மாட்டேன், நான் அதிகமா சொல்ல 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 நான் ஒழுங்காவே பண்ண மாட்டேன், கண்டிப்பா அது பண்ண மாட்டேன். ஏன்னா நான் இதை அதான் சொல்லுவேன், இது வந்து ஒரு நாய் போல நம்முடைய மனசு. அதை வந்து நம்ம பக்குவப்படுத்தி நம்ம இது இதுக்கு பண்ணணும், இது இதுக்கு பண்ணக்கூடாது என்று நான் எப்படி ட்ரெயின் பண்றேன். அந்த யூ ஆர் த ட்ரெய்னர் ஃபார் யுவர் செல்ஃப். ஓகே, ஸோ சிம்பிள் மெத்தட் என்ன, யூ ட்ரெயின் யுவர் செல்ஃப். ஓகே, ஒரு சில நேரங்களில் நம்மளுடைய உடல் ரீதியாக நம்மளுடைய உணர்வு ரீதியாக பார்க்கும் பொழுது யூ நீட் சம் கைடன்ஸ். ஓகே, தட் இஸ் அ ரோல் ஆஃப் த சைக்கோ தெரபிஸ்ட். ஓகே, அது வந்து யூ நீட் டு கோ ஃபார் கவுன்சிலிங், you need to attend avula. ena ipo vandu naanga kudukra methods ellame is like a prescription. oru sila nerangalla vandu medical shop la irundhu marundhu vaangalam. ipo thalai valiki idu medical shop vandu easy nama vaangi vandruvom. so andha medical shop vandu andha particular ungalaudi udal reethiyaga adha paakama adu seiyiradhu. so eppozhudhume vandu you should go and consult a proper counselor
and train yourself. Mild, idhula vandu nama you can easily cure by yourself. Adha vera edachum. Further, one more question. What are stress triggers? Stress triggers. What made it to stress in a question? Adhi? What stress triggers? ஒரு இமோஷன் ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஏற்கனவே அந்த எக்ஸாம்பிள் நான் சொன்னேன். எங்கள் அம்மா வந்து ஒரு டீ கொடுக்குறாங்க, மோசமாக இருக்குது, டீ ரொம்ப டேஸ்டே இல்லை, சப்புன் இருக்குது, ஆறி போயிருக்கு, உடனே அது கோபம் வரும். இட்ஸ் அ நான் அக்செப்டன்ஸ். அதே இடத்துல நான் இன்னொரு இடத்துல ஓகே என்னுடைய பிரின்சிபலோ அல்லது வேற யாராச்சும் கொடுக்குறாங்க, நல்லா இல்லை இருந்தாலும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஐ டேக் இட் வெரி ஸ்போர்ட்டிவ்லி பிகாஸ் இட்ஸ் அக்செப்டன்ஸ். என்ன நடந்துருமோ என்ன நடந்துருமோ என்ற ஒரு உணர்வு தான். மேரிலி உங்களுடைய ஸ்ட்ரெஸ் நீங்க தீர்மானிக்கிறது. அதாவது இட்ஸ் நாட் லைக் தெர்மோமீட்டர், நம்ம ஃபீவர் வந்து செக் பண்ணோம்ல, அது மாதிரி நம்ம செக் பண்ண முடியாது. யுவர் மைண்ட் இஸ் யுவர் தெர்மோமீட்டர். யுவர் மைண்ட், இப்போ நான் எப்படி இருக்க முடியும் எப்படி இருக்க முடியும்னு சொல்லிட்டு மியர் என்னுடைய மைண்ட் ஓகே ஐ நோ ஐ எம் ஸ்ட்ரெஸ்ஃபுல், ஐ எம் ஆங்கிரி, ஐ எம் சேட், ஐ எம் ஒரிட், எல்லாமே இருக்கு. எல்லா மனிதர்களுக்கும் இது இருக்கு. அதை நீங்க அக்செப்ட் பண்ணா யூல் பி ரிலீஃப். If you are non-acceptant, leads to stressful activities. Where are that? Father, one more question. Yeah. How to avoid the negative thoughts? How to avoid negative, negative thoughts? Who is the author of the thoughts? எப்பொழுதுமே அந்த ஒரு கேள்வி நம்ம கேட்டு பாருங்களேன். அதாவது இது நடந்துருமோ அது நடந்துருமோ என்று நம்மளுடைய மைண்ட், அதாவது ஸ்ட்ரெஸ்ல ரெண்டு வகை இருக்குன்னு நான் சொன்னேன்ல. அதாவது ஒண்ணு வந்து இன்டர்னல் ஸ்ட்ரெஸ், எக்ஸ்டர்னல் ஸ்ட்ரெஸ். எக்ஸ்டர்னல் ஸ்ட்ரெஸ் வந்து எப்பயாச்சும் நடந்ததா இருக்கும். இப்ப அந்த ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், ஒரு நாய் நான் சின்ன வயசுல இருக்கும் என்னை கடிச்சிச்சுங்க, அதனால நான் எப்ப எந்த நாயை பார்த்தாலும் எனக்கு பயம் வருது. அதுதான் எப்ப எந்த நாயை பார்க்கும்போது, அதாவது ஐ ஷுட் ஏபிள் டு ப்ராசஸ், இது வந்து எனக்கு இல்லை, நான் வெளியில வந்துடணும் என்ற ஒரு உணர்வு. அதாவது இது நடந்துச்சுன்னா எல்லாமே இப்ப நடந்துடும் என்ற உணர்வு. ஆனா நேரங்கள்ல மனிதர்களாகிய நமக்கு அந்த இர்ரேஷனல் பிலீஃப் அதிகமா இருக்கு. அதான் மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. இப்ப நான் கிளாஸ் எடுக்கிறேன், டோட்டலி 100 and 200 இருந்துச்சு, இப்ப 161 பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க. எல்லாருமே என் டாக் கேட்டாங்க, ஃபாதர் இப்போ சோ நைஸ், சோ சூப்பர் என்ற ஒரு உணர்வு வரணும்னு நான் நினைச்சேன்னா தட் இஸ் இர்ரேஷனல் பிலீஃப். ஒரு சில பேர் நினைப்பாங்க, என்ன பெரிய டாக் இது, இது என்ன புதுசா, என்ன இவர் பேசுறாரு அப்படின்னு ஒரு சில பேர் கண்டிப்பா நெகட்டிவா நினைப்பாங்க. ஒரு சில பேர் ஒரு இன்ஃபர்மேட்டிவா இருக்குன்னு நினைப்பாங்க. யூ ஆர் த ஓனர், யூ ஆர் த ஓனர் ஆஃப் யுவர் தாட்ஸ். இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னு நினைச்சீங்க நீங்க நல்லா இருப்பீங்க. இன்னைக்கு எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் நான் நல்லா இருக்கேன்னு நினைச்சா நல்லா இருப்பீங்க. இல்ல இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை ஃப்ரீயா இருந்தாலும் நீங்க கஷ்டமா நினைச்சுனா கஷ்டமா தான் நினைப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கொரோனா வந்து தேர் ஆர் வெரி மெனி பீப்புள் லைக் யூ, இந்த மாதிரி வெபினார் செமினார்ஸ் இதெல்லாம் அட்டன் பண்ணி தே ஆர் இன்க்ரீசிங் நாலேஜ். தே டோன்ட் ஃபீல் தட் தே ஆர் பீன் லெஃப்ட் அலோன் ஃப்ரம் த காலேஜ். They are really attached to college. There are a lot of learnings have been taken place. இதே நேரத்துல என்ன செய்வாங்க, ஒரு சில பேர் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறவங்க, ஐயோ நான் என்ன செய்ய போறேன், ஐயோ என்ன செய்ய போறேன், அந்த ஒரு ஒரி தான். யூ ஆர் த மாஸ்டர், ஸோ யூ ஷுட் ஏபிள் டு ப்ராசஸ் யுவர் ஓன் இமோஷன், யூ ஷுட் ஏபிள் டு கண்ட்ரோல் யுவர் ஓன் தாட்ஸ். நீங்க நல்லா நினைந்தா நல்லா இருப்பீங்க, கஷ்டம் நினைச்சீங்கன்னா கஷ்டம் தான் இருக்கும். Father, another question. How to face the disappointment situation? How to face the disappointment situation? Sounds similar. எல்லாமே வந்து பார்க்கும் பொழுது it depends upon each situations. அதாவது இந்த ஸ்ட்ரெஸ்ல வந்து பார்க்கும், what I feel stress may not be stress for you. Now stress is a relative term. Stressங்கிறது வந்து it's a relative term. How you handle that matters. The relative termனா இப்ப வந்து இந்த இப்ப நான் இந்த செமினார் நான் அட்ரஸ் பண்றேன். இந்த செமினார் நான் அட்ரஸ் பண்றது வந்து இஃப் ஐ ஹாவ் ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், இட் வில் கோ பாசிட்டிவ்லி. நான் இடையில ஏதாச்சும் ஒரு இடத்துல சொதப்பி இருந்தேன், ஒழுங்கா ப்ரெசன்ட் பண்ண முடியல, இல்ல திடீர்னு கரண்ட் போயிடுச்சு, இல்ல நெட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அப்போ ஐயோ இது ஆயிருமோ ஆயிருமோன்னு சொல்லி ஒரு ஃபியர்ஃபுல்லா இருந்திருந்தேன்னா அது வந்து ஸ்ட்ரெஸ்ஸாவே அமையும்.
சோ இந்த டிசப்பாயின்ட்மெண்ட்ஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாறும் ஓகே இப்ப எனக்கு என்ன ஸ்ட்ரெஸ்ஸா நினைக்கிறோம்னா தட் மே நாட் பி யுவர் ஸ்ட்ரெஸ் உங்களுடைய ஸ்ட்ரெஸ் வந்து எனக்குரியதாக அது அமையாது சோ இட் ரிலேட்டிவ் டம் ஆல்வேஸ் ரிலேட்டிவ் டம் அதேன் ஐ அம் ஜஸ்ட் டெல்லிங் யூ இந்த ஒரிக்கு இந்த ஸ்ட்ரெஸ் நீங்க வெளியே வர வேண்டும் என்றால் யூ ஷுட் ஹேவ் யுவர் ஓன் பாசிட்டிவ் தாட்ஸ் உங்களை பற்றிய உங்களுக்கு ஒரு நல்லது ஒரு ஒப்பீனியன் வேணும் ஓகே நோ வாட் ஐ எம் டூயிங் இஸ் பெஸ்ட் ஓகே யூ ஹேவ் டு டூ சம் மினிட் டாக் நாளைக்கு அதை ஹேண்டில் பண்ணுவேன் அதாவது ஃபர்ஸ்ட் செல்ஃப் பார்த்து ஓகே ஐ அம் பியூட்டிஃபுல் நான் நல்லா இருக்கேன் இதுல என்ன இருக்கு இதுதானே இது ஐ கேன் மேனேஜ்ங்கிற ஒரு எண்ணம் இந்த பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஐ கேவ் த முனிபா அயன் லேடி ஆஃப் பாகிஸ்தான் இந்த எக்ஸாம்பிள் சொன்ன காலு செயலிருந்த ஒரு பெண்மணி வாழ்க்கையில சுக்கு நூறாக உடைந்த ஒரு பெண்மணி இன்று அவர் யூஎன் அம்பாசிடராக இருக்கிறார்கள் ஒரு நேஷனல் டிவி சேனல்ல அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உடல் பலவீனம் அது வந்து அவர்களுடைய மனதை தீர்மானிக்கவில்லை அவர்களுடைய ஸ்ட்ரெஸ் அவர் தீர்மானிக்கவில்லை அவருடைய ஷி இஸ் ஏபிள் டு ஹேண்டில் ஆல் த டிஸ்ட்ரெஸ் ஒரு நெகட்டிவ் ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் உடல் ரீதியாக பலவீனமாக இருந்தாலும் அவர் என்னால் முடியும் என்ற ஒரு எண்ணம் தான் அனைத்து வகையான நெகட்டிவ் தாட்ஸ் டிசப்பாயின்ட்மெண்ட்ஸ் டிஸ்ட்ரெஸ் எல்லா உணர்வுகளிலிருந்து வெளிவருவதற்கு இதுதான் ஒரு சிறந்த ஒரு கருப்பொருள் என்று நான் நினைக்கின்றேன் Father, I think this will be the last question. Other questions okay. are related to the previous question. Then without expectation, we can live happy. I think she wants to clarify that without any expectation, how can we lead our life happily? Without எதிர்பார்ப்புகளை நம்ம குறைச்சிட்டோம்னாலே நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குங்க. எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டேன் என்றால் என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்ப நம்ம எப்பவுமே நம்ம நினைக்கிறோம் அடுத்தவங்க நம்ம சொல்றபடி நடக்கணும் நான் சொல்றபடி அவங்க நடக்கணும் என்று நம்ம அதிகமா கமெண்ட் பண்ண எக்ஸ்பெக்ட் பண்ண ஸ்ட்ரெஸ்ஃபுல் சிச்சுவேஷன் ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு இந்த ஆண்ட்ராய்டு போன் இருக்கு இந்த ஆண்ட்ராய்டு போன் வந்து எப்படி யூஸ் பண்ணணும் என்னன்னு எனக்கு என்னுடைய தேவைக்கு நம்ம வாழணும் இப்ப எனக்கு வந்து ஆப்பிள் போன் வேணும் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் அது எனக்கு ஒரு ஆப்பிள் போன் வேணும் இட் காஸ்ட் ஆல்மோஸ்ட் 150,000 மேல இருக்கு எனக்கு அது வேணும் வேணும் என்ன எதிர்பார்ப்புகளே அதிகமாக அது உன்னுடைய தேவையா ஆடம்பர தேவையா அத்தியாவசியமான தேவையா என்று பார்க்க வேண்டும் அதற்கு பிறகு நம்முடைய சூழ்நிலையை நம்ம பார்க்கணும் இப்ப என்னுடைய குடும்ப சூழ்நிலை ரொம்ப புவரா இருக்கும் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையா இருக்கும் இப்ப கேன் ஐ கோ ஃபார் ஒரு மேக் லேப்டாப் ஒரு ஆப்பிள் போன் இது மாதிரி எனக்கு தேவையா தேவைப்படுமா நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் நம்ம எப்பப்பெல்லாம் சுருக்கிக்கிறோமோ அப்ப ஃபாதர் எனக்கு ஆசையே எனக்கு இருக்கக்கூடாதா எக்ஸ்பெக்டேஷனா இருக்கணும் இட்ஸ் ஆல்வேஸ் குட் தட் இஸ் மை லாஸ்ட் வியூ யுவர் ஓன் கோல் யுவர் ஓன் வியூ நாளைக்கு செஷன் ஐ வில் கன்க்ளூட் வித் தட் உங்களுடைய எய்ம் எப்படி இருக்க வேண்டும் உங்களுடைய இலக்கை எப்படி நீங்க தீர்மானிக்க வேண்டும் என்று ஐ வில் ஹேண்டில் டுமாரோ எக்ஸ்பெக்டேஷன் இஸ் ஆல்வேஸ் குட் பட் அந்த டார்கெட் குறி வைத்து அம்புதான் கரெக்டா போகும் குறியில்லாத வாழ்க்கை வந்து ஒரு வில் குறிக்கோள் இல்லாத அமைப்பை போல இங்கதான் நான் அடிக்கணும் இப்ப நான் ஐ வாண்ட் டு பிகம் திஸ் ஐஏஎஸ் ஆகணும்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வேலை செய்யணும் ஆசைப்பட்ட மட்டும் பத்தாது என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கணும் அதே நேரத்துல என்னுடைய சூழ்நிலை என்னுடைய இப்ப நான் வந்து ஐ வாண்ட் டு ரன் ஃபார் மாரத்தான் ஆசை இருக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு அதனால என்னுடைய பயிற்சி இல்லாம என்னுடைய பிராக்டிஸ் இல்லாம நானே ஆசையை மட்டும் வச்சிருந்தானே நான் வாழ முடியாது பல நேரங்களில் பிரச்சனைகள் அதிகமா ஸ்ட்ரெஸ் வருவதற்கு காரணம் என்னவென்றால் அதிக நேரம் நான் என்னுடைய ஆசையத்தான் வச்சிருக்கேன் மற்றவங்களுடைய இதை வந்து என்னுடைய சூழ்நிலையை நான் கருத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை ஸோ நம்முடைய எக்ஸ்பெக்டேஷனை சுருக்கி கொண்டு நம்மளுடைய விஷன் நம்முடைய எதிர்காலத்தை டார்கெட்டை நோக்கி நம்ம பயணித்துக் கொண்டிருந்தால் கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கையை நாட் ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஸ்ட்ரெஸ் லெஸ் லைஃபா இருக்கும் ஸோ எப்பொழுதுமே ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃபா இல்லாம ஸ்ட்ரெஸ் லெஸ் லைஃபா வாழ நம்ம முயற்சி செய்வோம் Next. No more questions, Father. Okay, then. Thank you, Father. Thank you so much for elaborating from top to bottom on stress and the root cause and causes, effects, and how to overcome the stress. Thank you. Thank you so much, Father. Okay, we'll meet tomorrow. Meet tomorrow. Okay. Okay. So thank you for your patient listening. Okay, we'll meet tomorrow. Thank you. Okay, Father. Thank you. Thank you, Father. Thank you, sister. Thank you for your patient listening and participating in the seminar and encouragement. Thank you, sister.
Thank you, dear participants. Some of the participants have not registered your attendance. It is mandatory. As I said, it is mandatory. If you don't give, we have given in the chat box. You can give within few minutes. Otherwise, you won't be issued certificates. Thank you.